Hare Krishna, Hare Krishna. Hare Krishna, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 13வது அத்தியாயத்தை முடிச்சிடலாம் இன்னைக்கு. ஐ திங்க் ஒரு ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே ஓம் देवी प्रणमामि हरिप्रिये जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण हरे कृष्ण. அத்தியாயம் எதை பற்றியது? 1வது அத்தியாயம் தலைப்பு கஷேத்திரம் கஷேத்ரஜ விபாக யோகம் அப்படின்ட்டு வந்துச்சு. அதாவது உடலை பற்றிய அறிபவர், அவரை பத்தி என்னவோ தெரிஞ்சு. எத்தனை கேள்வி கேட்கிறாரு அர்ஜுனர்? இத்தனை கேள்விகள் கேட்கிறாரு அர்ஜுனர். 8 கேள்வி கேட்கிறாரு மாதாஜி. 8 கேள்விகள் கேட்கிறாரு. 8 கேள்விகள். அதுல என்னெல்லாம் கேள்விகள் சொல்லுமா? கஷேத்திரம் ஃபர்ஸ்ட் கேள்வி. கஷேத்திரம்னா என்ன? கஷேத்திரஜ்ஞன்னா என்ன? 2வது கேள்வி ஞானம் நேயம். ஞானம் நேயம். அப்ப அந்த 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 காலையில நான் எப்படி பகவான் நினைக்க முடியும்னு கேட்கிறாரு. சரியான காலையில எப்படி நினைச்சுக்க முடியும்? பகவான் எப்படி நினைக்கிறது? இறக்கும் தருவாயில் அப்படின்னு அது இந்த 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 அத்தியாயமா அது போன 8 நினைக்கிறேன். இந்த பக்தி யோகத்துல வரும்ல, பகவானை எப்படி நினைக்கிறது? மிஸ்ர பக்தி எல்லாம் பேசும்போது அதுல வந்துச்சு. என்ன சொல்றது? கஷேத்திரம் கஷேத்ரஜ்ஞன் ஞானம் நேயம் அப்புறம் பிரகிருதி புருஷா மாதாஜி. பிரகிருதி புருஷா மொத்தம் 6 கேள்வி இல்ல. பிரகிருதி இயற்கை தானே மாதாஜி? அதான் பிரகிருதின்றது இயற்கை. புருஷா அகல்யா மாதாஜி. நான் கோஹோஸ்ட் ஆக்கியிருக்கேன் ஏற்கனவே. எனக்கு என்ன டவுட்டா இருந்தது, எனக்கு காலையில கொஞ்சம் அப்படியே ஃபிளக்சுவேஷன் இருந்ததுனால நீங்க என்ன ஹோஸ்ட் ஆக்கிறீங்க. ஓகே மாதாஜி.
அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இது எடுத்தாலே உங்களுக்கு வந்து முதல் ஸ்லோகம் எடுத்தாலே உங்களுக்கு எல்லா கேள்விகளோட இதுவும் வந்துருது. பிரகிருதி புருஷம் சைவம் கஷேத்திரம் கஷேத்திரஜ ஏவச்ச ஏதத் வேதிதம் இச்சாமி ஞானம் நேயம் ச கேசவ அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. சோ பிரகிருத்தினா என்ன, புருஷான்னா என்ன, களம் அதாவது கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜன்னா என்ன, ஞானம்னா என்ன, நேயம்னா என்ன, அதுதான் வந்து கேட்கிறேன். இந்த 6 கேள்விகளுக்கும் அவன் வந்து ஒன்னொன்னா வந்து இந்த கடைசியில இதுதான் வந்து ஞான சக்ஷுஷா அப்படின்ட்டு வருது. ஞான சக்ஷுஷா அப்படின்றது வந்து ஞானம் கிடைச்ச உடனே நம்மளுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் வந்து இங்க வந்து 27வது ஸ்லோகம் தான் நம்ம லாஸ்ட் வீக் வந்து பார்த்தோம். சேவன அசையாதது என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிமுகமும் இணைந்த கலவையே ஆகும். அதாவது நம்மளுடைய இயற்கை, நம்மளுடைய ஜடபூமியும் ஒரு பெண்ணும் ஆணும் கலந்த கலவையாகும் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. ஸோ எங்க இந்த பிரகிருதியில என்னெல்லாம் இருக்கோ அது அத்தனையுமே வந்து என்னெல்லாம் இருக்கும், அதாவது அசையவன அசையாதவை எல்லாமே வந்து இது ரெண்டோட கலவைதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது மூவிங் நான் மூவிங் அசையாதவை அப்படின்னு வரும்போது இதெல்லாம் இருக்கு இல்லையா, மரங்கள், அப்புறம் வந்து அதனுடைய வேர்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட கலவைதான், நேச்சர் அண்ட் புருஷா அதனுடைய கலவைதான் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். இந்த ஸ்லோகத்துல வந்து ஜட இயற்கையும் உயிர் வாழியும் விளக்கப்பட்டுள்ளது. இவை இரண்டுமே பிரபஞ்சம் படைக்கப்பட்டதற்கு முன்பிலிருந்தே இருக்கின்றது. என்னவெல்லாம் படைக்கப்பட்டிருந்தவோ அவை எல்லாம் உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையே ஆகும். மரங்கள், மலைகள், குன்றுகள் இது எல்லாமே வந்து நம்ம எல்லாருமே தோன்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கலவை ஆகும் அப்படின்ட்டு இங்க வந்து பகவான் வந்து திட்டவட்டமா சொல்லிடுறாங்க. இது தோன்றிட்ட அப்புறம் தான், உலகம் தோன்றிட்ட அப்புறம் நம்ம உடனே வந்து மக்களை வந்து படைக்கல. வந்து இவர்தான் வந்து படைச்சார், பகவான் பிரம்மாவை வந்து படைச்சாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து எத்தனையோ வருஷங்கள் வந்து தவம் பண்ணினாரு. எத்தனையோ ஆண்டுகள், லட்சம் ஆண்டுகளுக்கு மேல வந்து தவம் பண்ணினாரு பிரம்மா. ஏன்னா ஒரு போஸ்ட் வந்து ஒருத்தர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய இது சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு கம்பெனியோ ஏதாவது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோ இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு ஒண்ணு இருக்கும். அதே மாதிரிதான் வந்து பகவான் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து இது மூலமா வந்து கொடுத்துருக்காரு பிரம்மாக்கு. ஆனா அவருடைய தவம் மூலமா, தவம் தான் வந்து இப்ப பொறுமையை வந்து கத்துக் கொடுக்கும். அப்புறம் வந்து கான்சென்ட்ரேஷன் இதெல்லாமே வந்து கத்துக் கொடுக்கறதே வந்து இந்த தவம் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ அந்த தவத்தை வந்து மோர் தென் லட்ச ஆண்டுகள் இதுல வந்து பாகவதத்துல வந்து 2வது கேண்டோல இதை பத்தி வந்து லட்ச ஆண்டுகள் வந்து பிரம்மா வந்து தவம் புரிஞ்சாரு. அதுக்கப்புறம் தான் வந்து அவர்கிட்ட வந்து இந்த 2வது சர்க்கம் விசர்க்கம், ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கம் அதாவது படைக்கிறது, ஃபர்ஸ்ட் பகவான் வந்து இவரை வந்து படைச்சு விடுறாரு பிரம்மாவை. அதுக்கு அடுத்தது வந்து விசர்க்கம், அதாவது செகண்ட் கிரியேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அந்த செகண்ட் கிரியேஷனை படைக்கக்கூடியவர் தான் வந்து பிரம்மா வந்து அவர்கிட்ட வந்து அந்த பொறுப்பை வந்து படைக்கிறார். நீதான் வந்து இந்த மக்களுக்கு, இந்த பூமிக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய இது அத்தனையும் நீதான் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அதனால்தான் சில ரிஷிகள், முனிவர்கள் இதெல்லாமே வந்து பிரம்மா வந்து படைக்கிறாரு. அவர்கள் மூலமா தான் வந்து இந்த பிரஜாபதிகள்னு வராங்க. பிரஜாபதிகள்ன்றது வந்து மக்களை பெருக்குவதற்காக அப்படின்ட்டு வந்து அவங்களை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து படைக்கப்பட்டன அப்படின்றது. இது எல்லாமே யாருடைய கலவை அப்படின்னா பகவானும், அதாவது புருஷனும் இயற்கையும் சேர்ந்ததுதான் இந்த கலவை அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகம் மூலமா இருக்கிறது. அடுத்தது வந்து 28. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு கோஹோஸ்ட் ஆக்கலன்னு நினைக்கிறேன் மாதாஜி. கோஹோஸ்ட் ஆக்கலன்னு நினைக்கிறேன் மாதாஜி. உங்களுக்கு கோஹோஸ்ட் ஆக்கலையா? ஓகே மாதாஜி. இந்த 27வது வந்து நேச்சர், என்ஜாயர் அண்ட் கான்சியஸ்னஸ். கான்சியஸ்னஸ்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய உணர்வுகள் இதெல்லாம் பொறுத்துதான் வந்து நம்ம
படைக்கிறதே வந்து இது மூணும் கலந்த கலவைதான் அப்படின்ட்டு வந்து whatever you see in existence only a field of activities and the knower of the field. So நம்மளுடைய உடலை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் வந்து நோயர், அதாவது இந்த உடலை பத்தி நம்மளுக்கு தான் வந்து தெரியும். அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா உயிர் வழிகளையும் யாருக்கு தெரியும் அப்படின்னா பரமாத்மாவான பகவானுக்கு வந்து இது எல்லாருமே வந்து தெரியும் அப்படின்றது. ஸோ 28 இதுதான் 28 தான் வந்து சொல்றாங்க சர்வம் சமம் சர்வேஷு பூதேஷு. அதாவது சமம் அப்படின்னாலே எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடியவர்களையே வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நான் எனக்குள்ளேயும் வந்து பகவான் இருக்கார், உனக்குள்ளேயும் பகவான் இருக்கார். நான் உன்னை திட்டினேன் அப்படின்னா நான் பகவானே வந்து திட்டுற மாதிரி, அதனால நம்ம யாருமே வந்து திட்டக்கூடாது அப்படின்றது. ஸோ இந்த ஞானம் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்றது. 28வது படிக்கிற எல்லாரும் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன். सर्वं समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यन्तं य पश्यति च स इति. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மா பரமாத்மாவும் அழிவது கிடையாது என்பதை புரிந்து கொள்வதிலே உண்மையை காட்டவன் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, ஒன்ஸ் வந்து உடல் அழிந்த பின்பு பரமாத்மாவும் ஆத்மாவும் வந்து வெளியேறிடுறது அவ்வளவுதான். ஆனா தே ஆர் ஆல் பர்மனன்ட். அதனால்தான் வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா பரமாத்மா ரெண்டுமே வந்து பர்மனன்ட். உடல் தான் வந்து வேரி ஆயிட்டே வந்து இருக்கும், மாறிட்டே வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ இந்த உடல் பெற்ற அந்த ஆத்மாவானது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உடலுக்கும் அந்த ஆத்மாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. எப்படி வந்து ஒரு அம்மா வந்து குழந்தையை பெற்றெடுக்கிறாங்களோ அந்த குழந்தைக்கும் அந்த அம்மாவுக்கும் தொப்புள் கொடி அதாவது அம்மாவோட ஒட்டி வந்து பிறக்கிறது கிடையாது. அதுக்கு டைம் வந்தாச்சு அப்படின்னா அந்த குழந்தை வந்து வெளியே வந்துடுறது. ஸோ அது வந்து அம்மாவோட ஒட்டி வைக்கிறது இல்லை அப்படின்றது சொல்லி. அதே மாதிரிதான் வந்து ஆத்மாவும் வந்து உடலோட வந்து ஒட்டி வந்து இருக்கிறது கிடையாது. சோ அந்த ஆத்மா வந்து அந்த அம்மாவோட கரு ஏற்பட்ட உடனே அந்த ஆத்மா வந்து அங்க போய் குடியேறிடுறது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆத்மா வந்து அந்த உடம்புக்குள்ளேயே இருந்துருக்கு. சோ அந்த ஆத்மா வந்து உடம்புல இதுல இருக்கும்போதே, அம்மா கருவுல இருக்கும் போதே அதனுடைய சஃபரிங்ஸ் வந்து ஆரம்பமாயிடுது. எப்படி வந்து சொல்றாங்க இல்லையா, ஜடபூமிக்கு வந்த உடனே அது எல்லாருமே வந்து சஃபர் பண்ண வேண்டியது. ஏன் அப்படின்னா இது வந்து அசாஸ்வதம், துக்காலேயும் அசாஸ்வதம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த உலகத்துல வந்து உலகத்தை வந்து படைக்கப்பட்டதே என்ன அப்படின்னா, நம்ம வந்து யூ ஷுட் நோ வாட் இஸ் பெயின் அப்படின்றதுக்காக தான். ஸோ பகவான் வந்து ஏன் நம்மளுக்கு வந்து துன்பங்களை கொடுக்கின்றார் அப்படின்னா, இந்த பெயின் தெரிஞ்சா நம்ம வந்து கண்டினியூ பண்ண மாட்டோம். இந்த பெயினோட நம்ம வந்து கிளம்பினோம் அப்படின்னா நம்ம வந்து யாராவது இறக்கும் தருவாயில நீங்க வந்து இன்னும் இருக்கீங்களா அப்படின்னுட்டா வேணாம் அப்படின்னு இல்லையா. ஸோ வேணான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எனக்கு பயமா இருக்கு, ஆனா டாக்டர் ஒன்னா கொண்டு போய் காமிக்கிறியா, எனக்கு ஒரு இன்ஜெக்ஷனோ ஏதாவது போட சொல்லி நான் எப்படியாவது உயிரோடு இருக்கணும்னு சொல்றவாங்களோ அவங்கள கூட இருக்காங்க. ஸோ சில பேர் என்ன பண்றாங்க, போதும் இந்த ஜட வாழ்க்கை, எனக்கு வந்து நான் பகவான் கிட்ட போகணும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ அப்பேற்பட்டவர்கள்லாம் கூட என்ன அப்படின்னா, அவங்களுடைய பாவ கர்மாக்களை பொறுத்து அவங்க வந்து அடுத்த ஜென்மா தொடரணுமா இல்ல இந்த ஜென்மாவோட பகவான்கிட்ட போய் சேர்றாங்களா என்னன்றது அந்த கணக்கு அத்தனையும் வந்து பகவான் வந்து வச்சுருது. அதுதான் என்ன சொல்றாங்க, எந்த ஒரு இண்டிவிஜுவல் ஆகட்டும் இப்போ ரெண்டுமே வந்து அக்கம்பனி பண்றது. எது அப்படின்னா ஆத்மாவும் இருக்கு பரமாத்மாவும் இருக்கு. ஒன்ஸ் வந்து உயிரை விட்டாச்சு அப்படின்னா ஆத்மாவும் பரமாத்மாவும் வெளியேறிடுது. அப்போ இந்த உடம்பு வந்து என்ன ஆகுது அப்படின்னா கட்டையாக மாறுகின்றது. அந்த அத்தனை நாள் வரைக்கும் பேரிட்டு கூப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த 2 பேருமே எஸ்கேப் ஆயிட்ட அப்புறம் இந்த இடத்த எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் ஆத்மா இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவது கிடையாது அப்படின்ட்டு வந்து. ஸோ இது வந்து எப்படி நம்மளுக்கு வந்து இந்த உண்மையை பத்தி நம்ம சாதாரணமா இருந்தோம், எந்த கிளாஸும் அட்டன் பண்ணல அப்படின்னும் போது எல்லாம் சொல்றத வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ சொல்றாங்க அவங்களுக்கு ஏதோ திடீர்னு ஏதோ பைத்தியம் பிடிச்சு போயிடுது, அதனால எல்லாமே இந்த மாதிரி வளரண்டு இருக்காங்க,
நம்ம பாட்டுக்கு நம்ம போலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருவர் வந்து அந்த விஷயத்தை தெரியணும் அப்படின்ட்டு முடிவு பண்றாங்களோ அவங்க வந்து இந்த மாதிரியான கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இது வந்து தெரியும். அதாவது நல்ல சங்கத்தின் மூலம், நல்ல அசோசியேஷன் மூலம் என்ன தெரியறது அப்படின்னா, உடலின் உரிமையாளனான ஜீவாத்மா, ஜீவாத்மாவின் நண்பனான பரமாத்மா, மூன்றையும் வந்து காணக்கூடியது அந்த ஆத்மாவால முடியும் அப்படின்ட்டு வந்துச்சு. நல்ல சங்கத்தின் மூலமாக, நல்ல அசோசியேஷன்ல இருந்தோம் அப்படின்னா இந்த மூணோட காம்பினேஷன் வந்து நல்லாவே வந்து தெரியும். உண்மையான ஞானத்தில் உள்ளவன் ஆன்மீக விஷயங்களை உண்மையாக அறிந்தவரின் சங்கத்தினுள் ஒருவன் அடியாவிட்டாலும் அவனால் இந்த மூன்று விஷயங்களை காண முடியாது. இந்த அசோசியேஷன்ல இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதை பத்தி வந்து தெரியாது. உடல் வேறு, ஆத்மா வேறு, பரமாத்மாவை வேறு அப்படின்றது வந்து இதை பத்தி வந்து இந்த மூன்று விஷயங்கள் பத்தி அவங்களுக்கு வந்து தெரியும். ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து வெறுமே வந்து என்ன பாக்குறாங்க அப்படின்னா, இந்த உலகத்துக்கு வந்தாச்சு அப்படின்னா அந்த உடலை தான் அவனை வந்து காண்பிட்டாரு. உடல் அழிந்தவுடன் எல்லாமே முடிஞ்சு போயிடுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் சில பேர் வந்து கேட்பாங்க, இறந்து போயாச்சுல அடுத்த விட்டுறது தானே, எதுக்கு அது காரியம்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சில கேள்விகள்லாம் கூட கேட்பாங்க. சோ அவங்களுக்கு வந்து அதை பத்தி வந்து உண்மை எதுவுமே தெரியாது. அந்த உடல் தான் வந்து அழிக்கப்பட்டு அதுக்கு உண்டான மரியாதை எல்லாம் வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த ஆத்மா வந்து நல்ல கரையேறதுக்காக காரியங்கள்லாம் வந்து பண்றாங்க அப்படின்றது வந்து எல்லாருக்கும் வந்து தெரியாது. ஸோ ஆத்மாவும் பரமாத்மாவும் பல்வேறு அசைகின்ற மற்றும் அசைவற்ற உருவங்களில் நித்தியமாக வந்து தொடர்கின்றன. அது வந்து அந்த ஆத்மா வந்து இன்னொரு உடல்ல அடையிற வரைக்கும் அது வந்து அந்த இதுலயே ஆகாயத்திலேயே வந்து அந்த இது வந்து சுத்திட்டே இருக்கும். அதுக்கு அந்த தகுதியான உடல் பகவான் வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பார். சில ஆத்மாக்கள் என்ன பண்ணும், பொறுமை இருக்காது. அதனால பகவான்கிட்ட வந்து சொல்ல, நான் இதுக்குள்ள போட்டுமா அதுக்குள்ள போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட வந்து பேசிட்டே இருக்குமா. நான் பகவான் சொல்ல, இரு பொறுமையாரு, நான் உனக்கு தகுந்த உடலை நான் உனக்கு தருகின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இல்ல நான் போனோம், எனக்கு வந்து சுத்தினே இருக்கேன் நானு, எனக்கு நான் போகணும், நான் போய் அனுபவிக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா. அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து அவங்களா வந்து இது பண்றாரு. அதுக்கும் வந்து பகவான் ஹஸ் பீன் ஃபோர்ஸ்ட். அவர் வந்து ஃப்ரீடம் கொடுப்பாரு, கொஞ்சம் வந்து கொடுப்பாரு, நான் வந்து செலக்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அதுக்குள்ள நம்மளுக்கு வந்து அந்த பொறுமை இல்லாதனால அந்த ஏதோ ஒரு இதுல வந்து போய் சேருவோம். அதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு. உடலின் அழிவிற்கு பிறகு ஆத்மாவும் பரமாத்மாவும் அசைகின்ற மற்றும் அசைவற்ற பொருள்களின் நித்தியமாக வந்து தொடரும். சில சமயங்கள் வந்து ஜீவாத்மா வந்து பரமேஸ்வர் அப்படின்றது வந்து சான்ஸ்கிரிட் சொல்ல வந்து அழைக்கப்படுது. ஏனெனில் இந்த உடலின் எஜமானன் யாரு அப்படின்னா ஜீவாத்மா. நம்ம இந்த உடம்பு எதுக்காக வந்தது அப்படின்னா அந்த ஜீவாத்மா வந்து உள்ள போனதுனால அந்த உடல் வந்து மேலும் உடல் அழிவற்ற பிறகு மற்றொரு உருவத்திற்கு அது மாறுகின்றன. இவ்வாறு அவனே எஜமானன். ஆனால் பரமேஸ்வரா என்பது பரமாத்மாவை குறிக்கும் என்று மற்றவர்கள் விளக்குகின்றனர். எவ்வாறு இருப்பினும் ஆத்மா பரமாத்மா ஆகிய இரண்டுமே வந்து தொடர்கின்றனர். அவர்கள் அழிக்கப்படுவது கிடையாது. இவ்விதமாக காணக்கூடியவன் என்ன நடக்கின்றது என்பதை உண்மையில் காண முடியும் அப்படின்ட்டு சமயம் வந்து சொல்றாங்க இல்லையா, அந்த 12 நாள் வரைக்கும் வந்து அந்த ஆத்மா வந்து அங்கேயேதான் வந்து சுத்தின்னு இருக்கும் அப்படின்னு. அந்த ஆத்மா வந்து அந்த உடல் கிடைக்கிற வரைக்கும் சாதாரணமா வந்து மேல் உலகத்திற்கு போறதுக்கு அப்படின்னு வரும்போது டேக்ஸ் டைம், ரொம்ப டைம் ஆகும். ராக்கெட் எல்லாம் வந்து ரொம்ப
உடல்ல சுத்தி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய நல் செயல்கள் பத்தி தான் வந்து பேசணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. என்னை வந்து அனுப்புவாராம் உடம்பு ஒருத்தர் இறந்து போயிட்ட அப்புறம் யமதூதர்கள் அமைச்சு அவங்க என்ன பேசுறாங்க. ஏன்னா அந்த அக்கௌண்ட் ஒப்படைச்சாங்க பகவான்ட்டு வந்து அந்த யமராஜாரை வந்து அக்கௌண்ட் வந்து ஒப்படைக்கலாம். அப்போ வந்து இந்த லாஸ்ட் மினிட் தேர்ட் பார்ட்டி கிரெடிபிலிட்டின்னு வந்து ஒரு இது வரும். அவங்களோட ஒப்பீனியன்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றதுலாம் வந்து கேட்பாரா. சோ அதுக்கு வந்து பகவான் இவர் வந்து யம தர்மராஜன் வந்து யமதூதர்கள் அனுப்பிச்சு இவங்க எல்லாம் என்ன பேசிக்கிறாங்க அவர் இறந்தவரை பத்தி அப்படின்ட்டு வரும்போது இந்த இறந்தவர் பத்தி நல்லதா வந்து பேசினாங்க. எல்லாருமே ரொம்ப உருக்கமா இருக்காங்க. அவர் வந்து அப்படி பண்ணினாரு, அவர் போனதே வந்து ரொம்ப பெரிய இழப்பா இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்படி பண்ணினாரு, உங்களுக்கு இந்த மாதிரியான குணம் இருந்தது, அந்த மாதிரியான குணம் இருந்தது, எல்லாருக்கும் வந்து உதவி பண்ணினாரு, அந்த உதவி பண்ணாரு, இந்த உதவி பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒவ்வொருத்தரா ஒண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் இஸ் டேக்கன் இன்டு அக்கௌண்ட். அதை வந்து பகவான் வந்து ஒப்படைப்பாரு. அதுக்கேத்த மாதிரி பகவான் வந்து அந்த உடலை வந்து மறு உடலை வந்து கொடுப்பாரு அப்படின்றது. அதுதான் இங்க இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. சூப்பர் சோல் அது வந்து இந்த சூப்பர் சோல் அண்ட் இது ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா ரெண்டுமே வந்து அழிக்கப்படுவது கிடையாது அப்படின்ட்டு வந்து கண்டினியூஸ். இதோட இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது இதுல வந்து கொடுத்துருக்க இங்க அடுத்த ஸ்லோகமா 30வது ஸ்லோகம் செகண்ட் சாப்டர்ல கூட இதை பத்தி வந்து one who sees the indestructible soul always accompanying the indestructible individual soul in all bodies is the actual seer. அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. அந்த ஆத்மா வந்து பரமாத்மாவையும் வந்து கூடவே இருக்கிறது வந்து பாக்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னா so she sees who is the man in real knowledge. யார் வந்து ஞானம் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா one who can see three things. மூணு விஷயங்கள் வந்து அவனுக்கு புரியுமா. ஒண்ணு என்ன தன்னுடைய உடல், அடுத்தது வந்து யார் வந்து இந்த உடலுக்கு எஜமானன், அதாவது இந்த உடலை தாங்கி நான் வந்ததுனால நான் வந்து இந்த உடலுக்கு வந்து எஜமானன். சோ என்னோட ஃப்ரெண்ட் யாரு அப்படின்னா அந்த பரமாத்மா தான் என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு வந்து. சோ இந்த how is a vision possible by good. எப்படி இந்த ஞானம் வந்து நம்மளுக்கு தெரிய போகுது அப்படின்னா நம்ம வந்து இந்த சாது சங்கம்ல எப்பவுமே வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இதர் சாது சங்கம்ல இருக்கணும். சாது சங்கம்ல இருக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு ஆன்மீக குரு வந்து நம்மளுக்கு வந்து தருவாங்க. சோ நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அத்தனையும் வந்து அந்த ஆன்மீக குரு மூலமா நம்ம தீர்க்கும் போது நம்மளுக்கு வந்து இந்த அசோசியேஷன் வந்து நம்மளுக்கு என்னைக்குமே வந்து துணை புரிகின்றது. हरे कृष्ण माताजी। समं पश्यन् हि सर्वत्र समवस्थितम् ईश्वरं न हि नस्त्यात्मनात्मानं ततो याति परां गतिम्। हरे कृष्ण माताजी। பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை அவன் காண்பான். அவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொண்டதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான் அப்படின்ட்டு வந்து இந்த ஸ்லோகம் மூலமா என்ன சொல்றாரு அப்படின்ற இடத்துல வராங்க அப்படின்னா நாமளே வந்து நிறைய இடத்துல வந்து குறை சொல்லிக்கிறோம் இல்லையா. நான் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தேன், நான் ஏன் இப்படி இருக்கேன், என்னை யாருக்குமே இப்ப இதை பிடிக்க மாட்டேன்றது, எப்பவுமே என்னை பார்த்துதான் எல்லாமே வந்து குறி வைக்கிறாங்க அப்படின்றது நம்ம சில சமயம் தோணும் இல்லையா. யாராவது நம்ம ரொம்ப திட்டாங்க அப்படின்னா சரி நான் ஏன் இருக்கேன் நானு அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி வந்து நினைக்க கூடாது அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாங்க. பௌதீக வாழ்வை ஏற்றுள்ள உயிர் வாழி தனது ஆன்மீக வாழ்வில் இருந்து மாறுபட்ட சூழ்நிலையில் நிலை பெற்றுள்ளான். சோ எத்தனை நாளா வந்து அவன் வந்து இதுல இருந்தான், என்ன ஆன்மீக உலகத்துல இருந்தாங்க. திடீர்னு வந்து பௌதீக உலகத்துக்கு அப்படின்னு வரும்போது அந்த சூழ்நிலை வந்து மாறுபட்டதாக இருக்கின்றது. ஆனால் கடவுள் தனது பரமாத்மா தோற்றத்தின் மூலம் எங்கும் வீற்றிருப்பதை ஒருவன் புரிந்து கொண்டால், அதாவது பரமபுருஷ பகவானின் இருப்பை ஒவ்வொரு ஜீவனிலும் ஒருவனால் காண முடிந்தால் இழிவான மனப்பான்மை என் மூலம் அவன் தன்னையே இழிவுபடுத்தி செய்வது இல்லை. எனவே படிப்படியாக ஆன்மீக உலகத்திற்கு அவன் முன்னேற்றம் அடைகின்றான். இப்ப ஏதாவது நம்மளுக்கு வந்து ஒரு சூழ்நிலை வந்துடுது அப்படின்னா நம்மள யாராவது கண்டபடி வந்து திட்டாங்க அப்படின்னா நாமளே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து எதுக்காக திட்டினாங்க அப்படின்றது யோசிக்க மாட்டோம். என்னதானே திட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வந்து திட்டிப்போம். சோ அது வந்து கூடாது. ஏன் அப்படின்னா நம்மளோட உடல்ல வந்து பரமாத்மாவும் இருக்காரு. அதே மாதிரி நம்ம யாரையாவது திட்டினோம் அப்படின்னா கூட அந்த உடல்ல கூட பரமாத்மா இருக்கிறதுனால அந்த எப்பவுமே வந்து இழிவடைய வைக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அது வந்து ஒரு பெரிய அபராதம்.
பகவானை வந்து கூப்பிடுறோம், நம்மளோட இருந்துட்டு இருக்காரு, அவரை போய் நம்ம வந்து திட்டினோம் அப்படின்னா அது எப்படி வந்து கொடுக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரிதான் வந்து நம்மளே வந்து திட்டக்கூடாது அப்படின்ட்டு வந்து என்னை ஏன் வந்து இந்த மாதிரி வந்து கருப்பா படைச்சாரு, ஏன் இந்த மாதிரி வந்து கால் ஊனமா படைச்சாரு, ஏன் எனக்கு வந்து கண்ணு தெரியல, பகவானுக்கு வந்து கண்ணு இல்லை, அதனாலதான் எனக்கும் கண்ணு வைக்கல பொண்ணுக்கு அப்படி இப்படி நல்லா வந்து பேசுவாங்க இல்லையா? இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா இழிவடையக்கூடியதாக நம்ம வந்து நம்மளே வந்து இழிவுபடுத்திக்க கூடாது அப்படின்றது. அது அந்த ஆன்மீக உலகத்திற்கு வந்து நம்ம முன்னேற்றம் அடையணும் ஒழிய நம்ம திட்டிக்க கூடாது. ஏன் அப்படின்னா நமக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு, ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்குள்ளேயே வந்து பரமாத்மா இருக்கு. பொதுவாக மனம் புலன்களை திருப்தி செய்யும் முறைகளில் மயங்கி உள்ளது. ஆனால் அதே மனம் பரமாத்மாவை நோக்கி திரும்பும் போது ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதில் ஒருவர் முன்னேற்றம் அடைகிறார். சில சமயம் நம்மளுக்கும் வந்து சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு நடக்கும். அதை வந்து அப்படியே நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஆன்மீகத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இக்னோர் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதே போட்டு மனசு முழுக்க அன்னைக்கு முழுக்க அதேதான் உட்காந்து பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்மளே வந்து இழிவுபடுத்திக்கிறோம் அப்படின்றது அப்படியே போ. இது அவ்வளவுதான், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அதனாலதான் நம்மள வந்து திட்டுறாங்க அப்படின்ட்டு வந்து அதை விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆன்மீக பாதையில முன்னேறிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதை விடுத்து அவன் காலையில என்ன எப்படி திட்டானே, நான் அவங்ககிட்ட பேசணும்னா பாரு, நான் இனிமேந்து பேச மாட்டேன், அவங்களாம் வந்து பேசினாதான் நான் பேசுவேன் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்துட்டு, எஸ்பெஷலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து சண்டை வந்தது அப்படின்னா நிச்சயம் வந்து நம்ம அப்படிதான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஈகோ விட்டு போற மாதிரி இருக்கும். நான் ஏன் போய் பேசணும், அவங்கதான் சண்டை போட்டாங்க அப்படின்ற மாதிரி. அந்த ஈகோ எல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆன்மீக வாழ்க்கையில நம்ம முன்னேறது வந்து கஷ்டம். யாராவது ஒருத்தர் வந்து நம்ம அந்த ஈகோ வச்சுன்னு என்ன பண்ண போறோம், இந்த சண்டை போட்டுட்டே இருப்போம். அந்த ஈகோ வச்சுன்னு அன்னைக்கு ராத்திரியா அந்த அவங்களே வந்து போயாச்சு. எனக்கு இது ஒரு இன்சிடென்ட் ஆயிருக்கு. எனக்கு என்ன அப்படின்னா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கீழ் வீட்டுல அவங்களுடைய அம்மா வந்து திடீர்னு வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டாங்க. எதனால அப்படின்னா, அப்பா வந்து ரொம்ப திட்டாரு, அம்மா வந்து ரொம்ப மனசு உடைஞ்சிட்டாங்க, அதனால அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கா. ஆனா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி கொஞ்சம் நாளைக்குலாம் வந்து கோமால போயிட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. முழிச்சிட்ட அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு திருப்பி முழிச்சிட்ட அப்புறம் எனக்கு வந்து எங்க அப்பா அவனோட அப்பா இந்த மாதிரி என்ன பேசிட்டாரு, நான் என்னைக்குமே அவரை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. சொல்லி நான் 2 நாள் கழிச்சு அவங்க இறந்தே போயிடுவாங்க. சோ அப்ப வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து அவர் ஃபீல் கூட பண்ணவே இல்லையா. என்ன ஃபீல் பண்ணல அப்படின்னா, நான் ஏன் திட்டினேன் அப்படின்னாலும் நான் ஏன் ஃபீல் பண்ணணும் அப்படின்றாரு. போயாச்சு அவ்வளவுதான் அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த ஈகோ வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளுக்கு வந்து அடுத்த ஒரு இதுக்கு வந்து போறதுக்கு வந்து நம்ம வந்து தடை கற்களாக இருக்கின்றது. அதனால என்னைக்குமே நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து இந்த மாதிரி திட்டக்கூடாது அப்படின்றது ரொம்பவே ரொம்ப முக்கியமானது. எஸ்பெஷலி நம்ம பசங்களை எல்லாம் நம்ம வந்து திட்டுறோம் இல்லையா, ஸோ அதை வந்து திட்டக்கூடாது அப்படின்றது. நான் அவங்களுக்குள்ளேயும் வந்து பரமாத்மா வந்து So இங்க வந்து actual seer does not degrade himself by pursuing selfish desires in the mind. அதான் தன்னைத்தானே இழிவுபடுத்திக்கிறது. எதுக்காக இழிவுபடுத்திக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய நமக்கே உண்டான ஆசைகள் வந்து நம்ம மனசுல வந்து டெவலப் பண்ணிருக்கோம். அதனால நம்மள இழிவுபடுத்திருக்கோம். எனக்கு இந்த ஆசை இருக்கு, அதை நிறைவேற்ற முடியலையே, என்ன படைச்சார் பகவானே தெரியலையே, நான் இந்த உலகத்துக்கே வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்றவங்கள விட நிறைய பேரு என்ன அப்படின்னா, அவங்க மைண்ட் வந்து அவங்க கண்ட்ரோல்ல. அதனாலதான் அவங்க வந்து இந்த மைண்ட் வந்து லூஸா வச்சுன்றதுனால அவங்க வந்து யாரை பார்த்தாலும் வந்து கத்துறது அப்படின்றது. இந்த மைண்ட் வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து வேலை பண்ணாது. என்ன சொல்ல வராங்க அப்படின்ற அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து இருந்தாதான் அவங்க வந்து அடுத்தவங்களை வந்து புரிஞ்சுக்க முடியும். நான் புரிஞ்சுக்கவே மாட்டேன், அவங்க என்ன சொன்னாலும் என்னதான் சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சுட்டே நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் ஒண்ணுமே பண்ண முடியாது. பேர்பட்ட ஆத்மா இவங்களை வந்து பேர்பட்டவங்களை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. பகவானே நீதான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு படலாம் நம்ம, அவ்வளவுதான். நம்ம வந்து அதுக்காக நம்ம வந்து நாமளே வந்து துன்புறுத்திக்கிறதுன்றது நிச்சயம் வந்து ரொம்பவே வந்து தப்பு அப்படின்றது. What is the current situation of the living entity? One has situated himself differently than in spiritual. அதாவது இத்தனை நாள் வரைக்கும் அவங்க வந்து ஆன்மீகத்துல உலகத்துல இருந்த ஆத்மா இப்ப வந்து இதுல ஜடபூமியில வந்து இருக்கிறதுனால அந்த சிச்சுவேஷன் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. சொல்றோம் இல்லையா,
ஒரு இடத்துல இருந்து ஒரு செடியை கூட வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பெயர்ந்து வைக்கும்போது அது வந்து டக்குன்னு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வாடி போயிடும். ஏன் அந்த வாடி போயிடும். அந்த வாடி போன செடியை வந்து நீ ஏன் வாடி போன, நீ வந்து உனக்கு என்ன பிடிக்கலையா இது அப்படின்ட்டுலாம் இல்லை. அதுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்கணும். என்ன ஸ்பேஸ் அப்படின்னா அதை வந்து மாறுறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்றது சொல்றோம். So what is the role of the mind? இது வந்து மனதுதான் வந்து காரணம். மைண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா மைண்ட் ஜெனரலி அடிக்டட் டு சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதாவது which binds the living entity in the material world. ஸோ நம்மளுடைய மனசு வந்து என்ன பண்ணும், நம்ம எப்பவுமே வந்து புலன்கள் மேல பற்று வச்சு. அதனால்தான் இந்த உயிர் ஜீவாத்மாக்கள் என்ன பண்றது அப்படின்னா அது வந்து ஒன்னோட ஒண்ணு படைஞ்சிருக்கு. ஒன்னோட என்ன பிணைஞ்சிருக்கிறதுனால அது எப்பவுமே வந்து டிசையர் பண்ண என்ன அப்படின்னா நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசையர் பண்ணக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த உலகம் போகும்போது, அதாவது அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது திருப்பி அதே தான் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும் வழிய திருப்பி நம்ம வந்து பகவானை போய் அடையணும் அப்படின்ற அந்த மனநிலை வந்து மாறவே மாறாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் நம்ம எப்பவுமே வந்து சாது சங்கால இருக்க வேண்டும். So when the mind turns to the super soul, one becomes advanced. எப்போ வந்து அந்த நம்ம பாக்குறோம் இல்லையா, நம்ம அந்த 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். அந்த 2 பறவைகள் வந்து இருக்கு. அந்த ஒரு பறவை வந்து அதாவது அஜீவாத்மா வந்து அந்த செய்கைகள் பண்றதுலயே அதனுடைய ஆக்டிவிட்டிஸ் பண்றதுலயே அது வந்து பிஸியா இருக்கு. ஆனா பரமாத்மா வந்து அந்த ஜீவாத்மாவை பார்த்துட்டே இருக்கு. இன்னைக்கு இவன் என்னைக்காவது என்னை பார்க்க மாட்டானா, நாம என்னை பார்த்தான் அப்படின்னா நான் வந்து அவனை என்னோட உலகத்துக்கு கூட்டின்னு போவேன் அப்படின்ட்டு அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஆனா இந்த ஜீவாத்மா பிஸி, அதனுடைய கடமைகளை வந்து செய்யறதுக்கே அது வந்து பிஸியா இருந்தது. ஸோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. பகவான் வந்து என்ன சொல்றாரு, அவன் என்ன திரும்பி பார்க்க மாட்டான், நான் அவனை கூட்டின்னு போவனே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆனா திரும்பி பார்க்க மாட்டேன். ஸோ when we look into the பரமாத்மா we will become advanced. நம்ம எப்ப வந்து பரமாத்மாவை நம்ம வந்து பாக்குறோமோ அப்ப வந்து நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில நம்ம அட்வான்ஸ் ஆகி கொண்டிருப்போம். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணோம், நம்மளுக்கு வந்து இந்த ஞானத்தை வந்து நம்ம வளர்க்கணும். இவங்கெல்லாம் தான் வந்து ஆக்சுவலா வந்து இந்த உண்மை என்ன அப்படின்றது வந்து புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். நம்ம உடலை விட்ட பின்னர் நம்ம எப்படி வந்து அடுத்த இதுக்கு நம்ம தொடருவோம் அப்படின்றது சொல்லுவோம். சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபுஜி. 30. பிரக்ருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வஷः ய பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ஸ்ய பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. பக்குவமாக இருக்கக்கூடியதான் வந்து காண்கின்றான் அப்படின்றது சொல்றாங்க. பஷ்யதி அப்படின்னால பக்குவத்தை அடைகிறது. எவன் ஒருவன் ஜடை ஏற்கினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றது. என்ன அப்படின்னா இந்த உடலை பெற்றதுனால்தான் அந்த அந்த உடல் வந்து இந்த காரியங்கள்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கு. ஆத்மா வந்து செய்வது கிடையாது அப்படின்ட்டு வந்து அந்த ஆத்மா வந்து இந்த உடலுக்கு போந்தாச்சு. அதனால அந்த உடலுக்கு வந்து ஒரு லைஃப்ன்னு ஒண்ணு வந்திருக்கு. அதனால அதனுடைய காரியங்கள்லாம் அதை வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ இல்ல எனக்குள்ள இருக்கிற ஆத்மா தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது வந்து கரெக்ட் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஆத்மா தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த ஆத்மா ஏன் உடலை விட்டு போகணும் இல்லையா? இந்த ஆத்மா எரிக்கும் போது அதையும் சேர்த்து எரிச்சுடுறாங்க இல்லையா? அந்த ஆத்மா தான் வந்து காரணம் எல்லாத்துக்குமே அப்படின்னா இந்த ஆத்மா வந்து அது உயிர் கிடையாது. உயிர் போகும்போது அந்த ஆத்மாவையும் சேர்த்து எரிச்சிட வேண்டியது இல்லையா?
சோ யார் ஒருவன் தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அவன் அதுக்கும் அப்புறம் அவன் செய்யக்கூடிய காரியத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த ஆத்மா இந்த உடம்புக்கு உயிர் தான் கொடுத்திருக்க வழியே அது இட் டசன்ட் இன்வால்வ் இன் எனி ஆக்டிவிட்டிஸ். ஆத்மா எதுவுமே இன்வால்வ் பண்றது கிடையாது. அம்மா ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுக்கின்றாள் வழியா அந்த அம்மா அந்த குழந்தைக்கு செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் அந்த அம்மா தான் இயக்குகின்றாள் அப்படின்றது கிடையாது. அம்மா வேற குழந்தை பூமிக்கு வந்தாச்சு அப்படின்னா அம்மா வேற குழந்தை வேற அப்படின்னா அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க. நல்லதை பண்றா அப்படின்னா அந்த குழந்தை என்கரேஜ் பண்ணி நீ நல்லது பண்ணணும் போகணும் அப்படின்றது புத்தி சொல்லும். நல்லது பண்ணல அப்படின்னு வரும்போது அந்த அம்மா அதுக்கும் புத்தி சொல்லி கொடுப்பாங்க. ஃபாலோ பண்றது ஃபாலோ பண்ணாதது அப்படின்றது எப்படி பரமாத்மா நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் மூலமா நம்மளுக்கு சொல்றாரு. நீ இப்ப பண்ணக்கூடிய காரியம் அவ்வளவு ரிசல்ட் நல்லா வராது, அதனால நீ அதை பண்ணாது அப்படின்ட்டு சொல்றாங்க. அதான் புத்தி நம்மளுக்கு சொல்லுது. புத்தி ரெண்டு சொல்லுது, பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது சொல்லுது. பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது நான் ஏன் பண்ணாத இருக்கணும், நான் பண்ணி பாக்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்றாரு, இல்ல நீ ஃபோர்ஸ் பண்ணி பரமாத்மா ஃபோர்ஸ் பண்ணி இல்ல நான் சொல்றதுதான் நீ பண்ணணும் அப்படின்றது இந்த இடத்துலயுமே பண்றது இல்ல. சோ அப்ப பகவான் என்ன பண்றாரு, நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ வில் கொடுக்குறாரு. சரி நீ உனக்கு என்ன தோன்றதோ நீ பண்ணு. அதோட ரிசல்ட் தெரிஞ்சுட்டு அப்புறம் நாமளே என்ன பண்ணுவோம், ஓ இப்படி பண்றது தப்பு, எனக்கு அப்பவே தோணித்து நான் பண்ணக்கூடாது, ஆனா எதுவும் தோணித்து நான் பண்ணிட்டேன் நானு அப்படின்றது சொல்றோம் இல்லையா. சோ அதுதான் புத்தி நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும், மாதிரி பண்ணாதே அப்படின்றத சொல்லி கொடுப்போம். நம்மளுடைய ஈகோ என்ன பண்ணும், அந்த ஃபால்ஸ் ஈகோ என்ன பண்ணும், நான் ஏன் கேட்கணும் அப்படின்றதுனால நம்ம அந்த காரியத்தை பண்ணினோம். இது ஃபெயிலியர் ஆகும்போது நம்ம அப்பதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் பகவான் ஃப்ரீ வில் கொடுக்குறாரு. பகவான் இந்த இடத்துல எல்லா இடத்துலயும் நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் மூலமா நம்மளுக்கு எல்லாமே சொல்றாரு. ஆனா நம்ம கேட்டோம், நம்ம மைண்ட் நம்ம கண்ட்ரோல்ல இருந்தோம் அப்படின்னா நம்ம இன்டெலிஜென்ஸ் கேட்போம், பகவான் சொல்றது நம்ம கேட்போம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பட்டு அனுபவிச்சு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும்னு சொல்றாங்க இல்லையா. அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வி ரியலைஸ் அப்படின்ட்டு அதுதான் இந்த இடத்துல 30வது ஸ்லோகத்துல அதுதான் சொல்லுவோம். எவனொருவன் எல்லா ஜடையேற்கினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றது. உடல் பரமாத்மாவின் மேற்பாயின் கீழ் ஜடையேற்கினால் தயாரிக்கப்பட்டது. மேலும் உடல் சம்பந்தமாக நடைபெறும் செயல்களில் எதுவும் அவன் செயல்படுபவை அல்ல. இன்பத்திற்காகவோ துன்பத்திற்காகவோ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை செய்யும்படி உடலின் சுபாவம் ஒருவனை வற்புறுத்துகின்றது. ஒரு இன்பம் வருதோ துன்பம் வருதோ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த உடல் செயல்பட சொல்லும், அதுதான் நம்ம செயல்படுத்துகின்றோம். இருப்பினும் ஆத்மாவானது உடலின் இத்தகைய செயல்களை எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதாகும் அப்படின்ட்டு இந்த இடத்துல விளக்கமா அங்கு ஒருவரின் உடலின் செயல்களிலிருந்து பிரித்து விடுகின்றது. இத்தகைய பார்வையுடன் உண்மையில் காண்பவன் ஆகின்றான் அப்படின்ட்டு ஒரு இன்ப சூழ்நிலையோ துன்ப சூழ்நிலை வரும்போது, ஒரு இன்ப சூழ்நிலை வரும்போது என்ன பேசணுமோ அது நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு கரெக்ட் ரிசல்ட் வரும். அந்த சமயத்துல நம்ம வேற ஏதாவது தப்பா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், சோ அப்போ நம்மளுக்கே நம்ம நம்மளை பிடிக்காதபடி ஆயிடும். அதனால இந்த இன்பமோ துன்பமோ எல்லா சூழ்நிலைக்கும் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றத நம்மளோட உடம்பு சொல்லும், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஞானம் அப்படின்றது நம்மளுக்கு இல்லாத போயிருக்கு. அதனாலதான் புத்தி கெட்டத்தனமா பேசுறாங்களே அப்படின்ட்டு நம்ம நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கேட்போம். இந்த இர்ரெலவெண்டா இருக்கு இந்த இடத்துல சில இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, இர்ரெலவெண்டா பேசுறானே அப்படின்றதெல்லாம் வரும் இல்லையா. அதுதான் அவனுடைய மைண்ட் அவனோட கண்ட்ரோல் இல்லாதனால அந்த சிச்சுவேஷன் சில சமயம் இன்பம் அடைந்தாலும் சரி துன்பம் அடைந்தாலும் சரி நம்மளுடைய செயல்கள் சில சமயம் மாறுபடும். மைண்ட் கண்ட்ரோல் இருந்தது அப்படின்னா நம்ம நம்மளுடைய செயல்கள் சீராக அமைக்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னா இன்பம் வரும்போது துன்பம் வரும்போது நம்மளுடைய செயல்கள் மாறுபட்டதாக இருக்கும். பத்தி ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிற மாதாஜி. யதா பூத பிரகிருத் பாவம் ஏகஸ்தாம் அனுபஷ்யதி ததா ஏவ ச விஸ்தாரம் பிரம்ம சம்யதே ததா சம்பத்யதே ததா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களை பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர் வாழிகள் எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்போது காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். சோ அதுதான் வந்து சொல்றாங்க, அறிவுள்ள மனிதர்கள் பல்வேறு ஜட உடல்கள் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்து. சோ அவனை பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கா, இவனை பார்க்க அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு நம்ம ஆராய்ச்சி பண்றதை விட்டுட்டு எல்லா இடத்துலயும் எப்படி வந்து உயிர்கள் வந்து பரவி இருக்கு, எங்க போனாலும் ஜனங்கள் இருக்காங்களே அப்படின்றதெல்லாம் நம்ம எப்ப அவன் பார்க்கின்றானோ அவன் பிரம்ம உணர்வை வந்து அடைகின்றான். ஏன்னா பிரம்மா தான் இஸ் மென்ட் ஃபார் கிரியேஷன் இருக்கு இல்லையா. சோ பிரம்மா வந்து தன்னுடைய ரஜோகுணத்தினால அவர் வந்து எல்லா கிரியேஷன்ஸ் எல்லாம் வந்து பண்றாரு. ஸோ அப்ப வந்து நம்மளுக்கு வந்து என்ன புரியும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்கும்போது எல்லாருமே வந்து பகவானால படைக்கப்பட்டவர் தான். ஆனா ஏன் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னா, தனது பல்வேறு இச்சைகளின் காரணத்தினால் ஜீவாத்மா வந்து பற்பல உடல்களை வந்து ஏற்று உள்ளுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இச்சை இருக்கும், ஆசை இருக்கும். அதுக்கேத்த மாதிரி வந்து அவன் அந்த உடல் வந்து அவன் வந்து பெருகிட்டு. ஒரு சில பேருக்கு அந்த எப்படி நம்ம இந்த பரதர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மானை மானை நினைச்சுட்டே அவர் வந்து உயிர் விடுறாரு. அடுத்த ஜென்மால வந்து அவர் மானாக பிறக்கின்றாருன்னு சொல்றாரு இல்லையா. அவரோட ஆசை வந்து மானை நினைச்சிட்டு இருக்காரு, அதனால மானாக வந்து பிறக்கிறார். அடுத்த ஜென்மால வந்து அந்த மானாக பிறக்கும் போது அப்ப வந்து அவருக்கு அந்த கிருஷ்ண உணர்வு கையில இருந்ததுனால அவரோட இதோட கூடவே இருந்ததுனால அவர் வந்து பகவானை நோக்கி வந்து அவர் வந்து கையை உயர்த்துறாரு. அதாவது மானோட உடல்ல இருந்துமே அவர் வந்து பகவானை நோக்கி செயல்படும் போது அவர் அடுத்த ஜென்மால வந்து ஜடபரதரா வந்து பிறக்கிறார். ஜடபரதர் அப்படின்னும் போது எதையுமே வந்து கண்டுகிறது, நீ நல்லது சொன்னாலும் சரி கெட்டது சொன்னாலும் யாராவது. ஆனா ஏன் அப்படின்னா அவங்க வந்து பிறக்கும் போதே வந்து ஆத்ம உணர்வோட வந்து பிறக்கிறதுனால எதையுமே வந்து அவங்க வந்து சட்டம் பண்றது இல்லை. சில சமயம் நம்ம பார்த்துக்கோம் இல்லையா, சித்தர்கள் அப்படின்றது சொல்லுவோம். அப்புறம் வந்து சில பேர் வந்து ஞானம் ஜாஸ்தி இருக்கக்கூடியவர்கள் வந்து எதையுமே வந்து கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வாட்டுக்கு சித்தம் போக்கு சிவப்போக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து போயிட்டே இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் வந்து ஜடமர்கள். அவங்க யார் வந்து அவங்கள வந்து கேலி பண்ணாம அவங்களுடைய அசோசியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஞானம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவர் வந்து அவருடைய ஜென்மா முடிஞ்ச உடனே அவர் வந்து பகவானை நோக்கி அவர் வந்து அவருடைய இருப்பிடத்துக்கு அவர் வந்து செல்வார் அப்படின்ட்டு தான் வந்து ஜடபரதருக்கு வந்து ஆனது. ஸோ எந்தெந்த உடல் ஏற்கிறாங்களோ அந்தந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பிஹேவ் பண்ணிட்டு. இப்போ வந்து ஒரு பூனையோட உடல் எடுத்துட்டாச்சு அப்படின்னா அந்த பூனைக்கு உண்டான என்ன சுபாவம் இருக்கோ அந்த சுபாவம் தான் அவன் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதை விட்டுட்டு இல்ல நான் போன ஜென்மால நான் மனுஷனா இருந்தேன், நான் இந்த ஜென்மால வந்து பூனையா வந்துட்டேன், நான் இனிமேல் மனுஷனாக தான் வந்து இருக்க போறேன் அப்படின்றதெல்லாம் வந்து முடியவே முடியும். உண்மையில் அவை ஆத்மாவிற்கு சொந்தமானவை அல்ல என்றும் எப்போது ஒருவன் காண்கின்றானோ அப்போதே அவன் உண்மையில் காண்கிறான். ஜடகருத்துடன் நாம் வாழ்க்கை வாழும்போது சிலரை தேவராகும், ஜட இயற்கையில இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய சிலரை தேவராகும், சிலரை மனிதனாக நாயாக பூனையாக காண்கின்றனர். இது பௌதீக பார்வை. உண்மையான பார்வை வந்து கிடையாது. சில பேர்லாம் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப வந்து என்ன சொல்லுவாங்க, தெய்வீகமா இருக்கக்கூடியவர்கள். அவங்கள பார்த்த உடனே இந்த மாதிரி இருக்காங்களே, இந்த மாதிரி ஜட வேறுபாடுகள் அப்படின்னு அந்த மாதிரி வந்து ஜட கருத்துக்கள்னால எழக்கூடியது. அவங்கள பார்த்தா ரொம்ப வந்து சாஃப்டா இருக்காங்களே, ரொம்ப வந்து அவர் பார்த்தா வந்து தெய்வீக பொருள் அம்சம் இருக்கிறதுனால அவர் பேசுறது எல்லாமே ரொம்ப இனிமையா இருக்கு அப்படின்றது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பௌதீக இதுல இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி வந்து நினைக்கின்றோம். ஜட உடல் என்னன்றாங்க, ஜட உடல் அழிவுற்ற பின்னர் ஆத்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆத்மா ஒன்றே. ஆன்மீக ஆத்மா ஜட இயற்கை தொடர்பினால் பல்வேறு விதமான உடல்களை வந்து அடைகின்றன. இதை ஒருவன் காண இயலும் போது அவன் ஆன்மீக கண்ணோட்டத்தை அடைகின்றான். இவ்வாறாக மனிதன், மிருகம், பெரியவன், சிறியவன் முதலிய வேறுபாடுகளில் இருந்து விடுபட்டு உணர்வினை தூய்மைப்படுத்தி அவன் ஆன்மீக அடையாளத்தினை கிருஷ்ண உணர்வில் அபிவிருத்தி செய்ய முடியும். அதன் பின்னர் ஒருவன் எவ்வாறு விஷயங்களை காண்பான் என்பது அடுத்த ஸ்லோகத்தில். இந்த இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல்வேறு தோற்றங்கள் நம்மளுக்கு வந்து இருக்கு. நம்மளுடைய நிறைய பேரை வந்து நம்ம வந்து பாக்குறோம். ஒவ்வொருத்தரும் எல்லாரும் வந்து ஒரே மாதிரி வந்து கிடையாது அப்படின்றது நம்ம வந்து அது நம்ம நல்லாவே வந்து நம்ம இத்தனை இதுல இத்தனை ஏஜ் ஆயிட்டப்ப நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து புரிஞ்சிருக்கும். எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி அப்படின்னு புரிஞ்சிருக்கு. ஆனா ஆத்மா வந்து ஒரு பொருளையும் வந்து வேற.
ஆனா ஜீவாத்மா பரமாத்மா வந்து எல்லாருக்கும் வந்து ஒன்னே அப்படின்றது நம்ம எப்ப புரியும் அப்படின்னா இந்த சாது சங்கால இருக்கும்போது நம்மளுக்கு வந்து புரியும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். எங்கும் பறந்துள்ளாரு இந்த உயிர் வழிகள் எல்லாத்தையும் இருக்கும்போது அவன் வந்து பிரம்ம உணர்வை வந்து ஏன் பிரம்ம உணர்வு பிரம்மா தான் வந்து படைக்கும் தொழிலை வந்து ஈடுபடுத்தி இருக்கிறார் பத்தி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. விஷன் ஆஃப் ஆக்சுவல் சீயர் யார் வந்து ஞான சக்ஷுஷான்னு சொல்றாங்க இல்லையா. சோ எல்லா ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் பெர்ஃபார்ம் பை த பாடி விச் இஸ் கிரியேட்டட் பை மெட்டீரியல் நீட்ஸ். இந்த ஜடபூமியில நம்ம வந்ததுனாலதான் இந்த ஆத்மா வந்து இந்த ஜடபூமியில நம்மளுக்கு இந்த மாதிரியான உடலை வந்து கிடைச்சிருக்கு. சோ யார் பண்ணுகின்றது அப்படின்னா இந்த ஆத்மா வந்து பண்ணுவது செல்ஃப் டஸ் நத்திங். ஆத்மா வந்து எதுவும் பண்றது கிடையாது. இந்த உடம்பு தான் எல்லா காரியங்களையும் வந்து பண்ணிடுறது. அதுக்கு வந்து இது பவர் யார் கொடுக்கறது அப்படின்னா ஆத்மா வந்து பவர் கொடுக்கறது. ஆனா பவர் அந்த ஆத்மா வந்து எதுவும் வந்து செய்வது கிடையாது அப்படின்றதுதான் இந்த ஞானம் அப்படின்றாங்க. அடுத்ததுல 31ல வந்து when does he attain பிரம்மா கான்செப்ஷன். பிரம்மா வந்து எப்போ பிரம்ம ஞானம் எப்ப தெரியும் அப்படின்னா பியூரிஃபைட் கான்சியஸ்னஸ் கேன் thus டெவலப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அதாவது நம்மளுடைய ஞானம் வந்து எப்படி தூய்மையான எண்ணங்கள் தூய்மையான உணர்வுகள் நம்ம கிட்ட இருக்கும்போது நமக்கு வந்து கிருஷ்ண உணர்வை நம்ம வந்து டெவலப் பண்ண ஆரம்பிக்கும். எப்ப நம்ம பிரம்மா ஞானத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னா சீசஸ் டு டிஃப்ரெண்ட் ஐடென்டிட்டிஸ் டியூ டு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் பாடிஸ். எப்ப வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்காங்களே அப்படின்ற அந்த டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் பாடிஸ் வந்து டியூ டு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் பாடிஸ் அப்படின்ட்டு வந்தது. சீசஸ் டு சி டிஃப்ரெண்ட் ஐடென்டிட்டிஸ் டியூ டு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் பாடிஸ். ஸோ எல்லாருமே வந்து ஒரே ஜடபூமியில தான் இருக்கும் அப்படின்ற அந்த ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து வேண்டியிருக்கும். இது அந்த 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 லோகத்துல இருந்ததுனால இவன் இப்படி இருக்கான், இந்த லோகத்துல இருக்கிறதுனால அப்படின்னு இல்லாம எல்லாருமே வந்து அந்த பகவானால படைக்கப்பட்ட அதாவது பிரம்மாவால படைக்கப்பட்டவர் அப்படின்றது வந்து எப்ப நம்மளுக்கு வந்து புரியறதோ தட்ஸ் தி ஆப்சன்ஸ் ஆஃப் எனி மெட்டீரியல் டிஃபரன்சியேஷன் பிகாஸ் ஆஃப் டிஃபரெண்ட் பாடிஸ். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த இது வந்து 18வது அத்தியாயத்துல நம்ம இதை பத்தி வந்து படிக்க போறோம். எப்படி அப்படின்னா இந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி எல்லாருமே வந்து காண்கின்றோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் நினைக்கிறாங்க எல்லாருமே வந்து ஒரே இதுதான், எல்லாருக்கும் இருக்கக்கூடியவர் பரமாத்மா வீட்டில் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து அங்கிருந்து தோன்றியவர்கள் அப்படின்றது அப்ப சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் நினைப்பார்கள். வேற நான் ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்னா இவன் வேற நான் வேற அவன் வேற அப்படின்றது வந்து நினைக்கிறார். ஆனா எல்லாருமே வந்து சேம் என்ற பௌதீகத்துல தான் இருப்போம் அப்படின்ற அந்த நினைவு வந்து அவங்களுக்கு இல்லாதனால அவங்க வந்து ரஜோகுணத்தில் இருக்கின்றார். அவங்களை வந்து வெறுப்போட வந்து பார்க்கின்றார்கள் அப்படின்றது. He sees how beings are expanded. எல்லா இடத்துலயும் வந்து எல்லா இந்த உயிர் வாழிகள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து இருக்காங்க அப்படின்றது அவன் எப்ப வந்து உணர்கின்றானோ எல்லா இடத்துலயும் உயிர் வாழிகள் இருக்கின்றான். இது அத்தனையும் வந்து படைக்கப்பட்டது பிரம்மாவாலதான் அப்படின்ட்டு எப்ப வந்து உணர்கின்றானோ அப்பா வந்து பிரம்மாவை வந்து அவன் காண்கின்றான் அப்படின்ற அர்த்தமாக 32. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அநாதித்வான் நிர்குணத்வாத் பரமாத்மாயம் அவ்யயः ஷரீரஸ்தோ கௌந்தேய ந கரோதி ந லிப்யதே. ஹரே கிருஷ்ணா. கரோதி நான் லிப்யதே, எதையும் செய்வதில்லை, எதையும் பந்தப்படுத்துவது இல்லை அப்படின்ட்டு வந்து நீங்க என்ன சொல்றாங்க நித்தியத்தின் பார்வை பத்தி வந்து சொல்லி இட்டர்னிட்டி பத்தி வந்து நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் யார் நித்தியத்தை பார்வையை உடையவர்கள்? இந்த ஆத்மா அழிவது கிடையாது, பரமாத்மா அழிவது கிடையாது அப்படின்ற அந்த நித்தியத்தை உணர்ந்தவர்கள். அழிவற்ற ஆத்மா வந்து தெய்வீகமானது. அந்த ஆத்மா வந்து ஜடபூமியோட சேர்ந்தது கிடையாது. அது வந்து பகவான் தேர்ந்ததுனால அது தெய்வீகமானது, நித்தியமானது, எப்பவுமே இருக்கக்கூடியது. நம்ம இந்த உடல்லாம் வந்து அழியக்கூடியது, ஆத்மா வந்து அழிவது கிடையாது அப்படின்ட்டு உணர்கின்றானோ இயற்கையின் குணம்
இந்த ஜட பூமிக்கு வந்த உடனே இந்த குணங்கள் வந்து நம்மளை வந்து ஆட்கொள்கின்றது. அதுதான் இங்க வந்து அந்த 24 பண்புகள்ல குணங்களும் ஒரு பண்பாக விளங்குகின்றது. இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். ஜட உடலின் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ வந்து கிடையாது. ஜட உடலோட அந்த ஆத்மா இருக்கிறதாங்களோ அது வந்து எல்லா காரியங்களும் அது செய்யறது கிடையாது. அதுக்கு வந்து பந்தம் அப்படின்றது வந்து கிடையாது. எப்படி வந்து அந்த உடம்பு வந்து அந்த உடம்ப அந்த ஆத்மா இருக்கும்போது அந்த உடம்புதான் வந்து எது கேட்கும் அப்படின்னா பந்தம். நான் என்னோட பேரனை பார்க்கவே இல்லையே, என் பேத்திய பார்க்கவே இல்லையே அப்படின்றதெல்லாம் வந்து தேடும். என்னோட இது அவங்கள பார்க்கவே இல்லையே, நான் இறக்க போறேன், அவங்கள பார்க்கவே இல்லையே, இவங்க பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்புதான் வந்து அவங்களெல்லாம் அந்த பந்தப்படுத்துறத வழி ஆத்மா வந்து பந்தப்படுவது கிடையாது. ஆத்மா வந்து வெயிட் பண்ண இதுக்கு டைம் வந்தாச்சு அப்படின்னா அது கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சுன்னா அது கிளம்பி போயிட்டே இருக்கும். இந்த பந்தப்படுத்துறது அவங்கள பார்க்கவே இல்லையே, அவங்கள பார்த்துட்டு வரேன், இவங்கள பார்த்துட்டு வரேன் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த ஆத்மா வந்து அந்த பந்தப்படுத்தக்கூடிய செயல்கள் வந்து அது செய்வது கிடையாது அப்படின்ட்டு இங்க வந்து ரொம்ப அழகா வந்து விளக்கியிருக்காரு. பந்தப்படுத்துவது எது அப்படின்னா நம்மளுடைய உடலாட இருக்கிறதுனால்தான், உடல் ஜட உடல்னால்தான் இந்த பந்தப்படுத்துவதெல்லாம் வந்து இருந்தது. ஜட உடல் பிறவி எடுப்பதால் உயிர் வாழி பிறப்பதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் உயிர் வாழி நித்தியமானவன். அதாவது ஆத்மா வந்து நித்தியமானவன், அவன் பிறப்பற்றவன். ஜட உடலில் இருந்தாலும் அவன் நித்தியமானவனும் தெய்வீகமானவனும். எனவே அவன் அழிக்கப்பட முடியாதவன். இயற்கையிலேயே அவன் ஆனந்தமயமானவன். ஆனந்தமயே ஆனந்தமயம் அப்படின்னா பகவான் கிட்ட இருக்கிறதுனால அவன் ஆனந்தமயமானவன் அப்படின்றது. அவன் தன்னை எந்த ஜட செயல்களிலும் ஈடுபடுத்திக் கொள்வது கிடையாது. எனவே ஜட உடலின் தொடர்பினால் ஆற்றப்படும் செயல்களை அவனை பந்தப்படுத்துவது கிடையாது அப்படின்னு வந்து உள்ள இருக்கக்கூடிய பந்தப்படுத்துறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆத்மா வந்து வரவே வராது, நான் வந்து வரமாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. டைம் வந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து வந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து அந்த உடல்ல தாங்கி இருக்கிறதுனால அவன் வந்து தன்னை வந்து பந்தப்படுத்திக்க முடியாது. ரொம்ப அதான் இங்க வந்து சொல்றாங்க. 33 அழகான விளக்கங்கள்லாம் வந்து இங்க எப்படி வந்து வானமும் வந்து இதுவும் வந்து மிக்ஸ் ஆகாது அப்படின்றது. எஸ் மாதாஜி பே ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கிறீங்களா? நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க படிக்கிறீங்களா? நீங்க படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. 33 யதா சர்வ கதல் ஷௌஷல் ஆகாஷ்னோ பலிப்யதே சர்வத்ர அவஸ்திதோ தேஹே ததா தமா நோ பலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும், அதான் வந்து சொல்றாங்க, எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் வந்து கலப்பது கிடையாது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பது கிடையாது. பிரம்மா வந்து இந்த உடலை அந்த இத ஆத்மாவை அனுப்பினாலும் அந்த ஆத்மா வந்து உடலோட வந்து ஒட்டி இருப்பது கிடையாது. அதனுடைய டைம் ஆயிடுது அப்படின்னா அதனால்தான் வந்து அஞ்சு விஷயங்கள் வந்து நம்ம பிறக்கும் போது கூடவே வந்து வருது. ஒன்று வந்து நம்மளுடைய பிறப்பு வந்து எப்ப அமையணும், எப்படி அமையணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஆல்ரெடி டெஸ்டின்ட். அது யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒருவனுக்கு செல்வம் வந்து இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அவ்வளவுதான் இருக்கும். அதை வந்து யாராலும் வந்து மாற்ற முடியாது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவனுடைய எஜுகேஷன் வரும்போது அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவுதான். சில பேருக்கு வந்து நிறைய வந்து படிச்சுட்டே போயிட்டு இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னதான் முயற்சி பண்ணாலும் எவ்வளவு முயற்சி பண்ணுவாங்க, இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கும். அந்த எஜுகேஷனும் யாராலையும் ஒன்றும் இது பண்ண முடியாது. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெற்றோர்களும் வந்து யாருமே வந்து நம்ம டிசைட் பண்றது. இது வந்து மரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு எப்போ மரணம் வரணும் அப்படின்றதெல்லாம் நான் டிசைட் பண்றது வந்து கிடையாது. இது 5ம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறக்கும் போதே வந்து இது முடிவு செய்யப்படுது. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. பகவான் இவரு வந்து
இவர் வந்து அனுப்பிச்சாலும், ஆனா பிரம்மா வந்து இந்த நம்ம ஆத்மாவை வந்து அனுப்பினாலும் அதுக்கு வந்து எங்கும் நிறைந்தாலும் அது வந்து இதோட கலக்கிறது வந்து கிடையாது. உடலோட கலக்கிறது கிடையாது. உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்னு இருக்கிறதுனாலதான் உடலுக்கு வந்து சொல்லுங்க மாதாஜி. அந்த சொன்னீங்கல்ல, பிறப்பு இறப்பு கல்வி, இன்னும் 2 இருந்தாங்க மாதாஜி. கல்வி, அப்புறம் வந்து பேரண்ட்ஸ், அப்புறம் வந்து மரணம். பேரண்ட்ஸ் பிறப்பு இறப்பு பேரண்ட்ஸ் எஜுகேஷன், இன்னும் ஒண்ணு மாதாஜி. செல்வம் மாதாஜி. கல்வி கல்வி இல்ல, பிறப்பு இறப்பு செல்வம் பெற்றோர் கல்வி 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 கூட சில பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, நிறைய ட்ரை பண்ணுவாங்க. இறப்பு இறப்பு பெற்றோரு, அப்புறம் வந்து செல்வம் கல்வி. இப்ப நம்ம சில பேர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய ட்ரை பண்ணுவாங்க, படிக்கணும் அப்படின்னு நிறைய ட்ரை பண்ணுவாங்க. ஆனா என்னதான் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு. அப்படின்னா இவ்வளவுதான் அப்படின்ட்டு சில சில இடத்துல கூட நான் வந்து எது படிச்சது கூட உண்டு. என்ன சொல்றது, இது சொல்லுவாங்க இல்லையா, தானம் கொடுக்கறது கூட, அன்னதானம் கொடுக்கலாம், அது பண்ணலாம். பட் அந்த உறுப்புகள் தானம்ன்றது who are you to give அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நீ யாரு வந்து உன்னோட உடலை தானம் கொடுக்கறதுக்கு நீ யாரு அப்படின்னு. பகவானால கொடுக்கப்பட்டிருந்த அந்த உடல், அதை வந்து நம்ம வந்து இது பண்ண. சில பேர்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா, அடுத்த கண் இல்லாத, அடுத்த ஜென்மால கண் இல்லாத போயிடுச்சு அப்படின்னு. காரணமே என்ன அப்படின்னா, இந்த ஜென்மால சில தப்பான காரியங்கள் நம்ம பண்றதுனால இதுவாரு. இந்த ஏதோ ஒரு லெக்சர் கூட கேட்டேன் நானு. அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இதுல வந்து கருட புராணத்துல எல்லாமே வந்து கொடுத்துருக்கு. ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது போறது அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா. அப்போ வந்து இந்த கருட புராணத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து பார்வை வந்து அவனுக்கு எப்பவுமே ஏன் மங்களா இருக்கு. சில பசங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிறக்கும் போது வந்து பிறந்துருவாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து பார்வை வந்து ரொம்ப மங்களா இருக்கும். சின்ன வயசுலயே அவங்களுக்கு வந்து ரொம்ப திக்கான கிளாஸஸ் எல்லாம் வந்து போடுவாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, அமுன் ஜென்மத்துல பண்ணக்கூடிய, இப்ப வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு இதை பாக்குறோம், ஒரு நல்லது இது கெட்டதை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த கெட்டதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நம்ம வந்து போயிடும். அது அந்த இடத்துல வந்து பார்வை வந்து மங்கும். எத்தனை தரம் பண்றோமோ அத்தனைக்கு தரம் வந்து பார்வை மங்கும் அப்படின்ட்டு வந்து அடுத்த ஜென்மால வந்து நம்மளுடைய பார்வை வந்து மங்கும் அப்படின்ட்டு வந்து இது வந்து நிறைய இடத்துல நான் வந்து பார்த்திருக்கேன். இவ்வளவுதான் வந்து அவங்க வந்து சில பேர் வந்து ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க அந்த கண்ணு வேற ஃபிக்ஸ் பண்றதுக்கு, அதெல்லாம் அது அதுதான் இங்க எங்கும் நிறைந்திருந்தாலும் இயற்கையின் நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் வந்து கலக்காத இருக்கும். அது போல பிரம்மாவின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா வந்து உடலில் அமைந்திருந்தாலும் உடலோடு பிரம்மா வந்து பார்த்துட்டே இருப்பாரு. அந்த இதை இந்த உயிர் வழி அவர் தான் அனுப்புறாரு, அனுப்பும் போது அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அது ரெண்டுமே வந்து கலக்காது. எப்படி வந்து நீர், அப்புறம் வந்து மண், மலம் என்று மற்றும் என்னவெல்லாம் இருக்கின்றதோ எல்லாவற்றிலும் காற்று வந்து புரிகின்றது. எல்லா இடத்துலயும் நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா, ஒரு குப்பை வண்டி இருக்கு, அந்த குப்பை வண்டியிலயும் வந்து காத்து வந்து போகும். அதுக்கு வந்து டிஃபரன்ஸ் வந்து கிடையாது. நான் வந்து போகக்கூடாது, இங்க போகக்கூடாது, ஒரு இறந்தவர் வீட்லயும் அங்கேயும் வந்து காத்து போகுது. இப்ப சொல்றோம் இல்லையா, காத்து வந்து எல்லா இடத்துலயும் வந்து போகுது. ஆனா மற்ற காத்தோட கலக்கும் போது அதனுடைய தன்மை வந்து மாறுகின்றது அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. இந்த இறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துருக்கு, அதனால அந்த காற்று வந்து நல்லது கிடையாது அப்படின்றது. இது வந்து மற்ற காற்றோட கலக்கும் போது அதனுடைய தூய்மை வந்து கெடாமல் பார்த்துக் கொள்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. போல உயிர் வாழி பல்வேறு விதமான உடல்களிலும் அமைந்திருந்தாலும் தனது நுண்ணிய தன்மையினால் அவற்றிலிருந்து தனித்து விளங்குகின்றன. எனவே ஆத்மா வந்து இவ்வுடலின் தொடர்பில் இருப்பது எவ்வாறு என்பதையும், உடல் அழிவுற்ற பின்பு அவன் எவ்வாறு வெளியில் உள்ளான் என்பதையும் ஜடக்கண்களால் காண்பது சாத்தியம். ஜட விஞ்ஞானத்தில் இதை ஆய்ந்தறிய யாராலும் முடியாது. நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ஆத்மா வந்து எங்க போறது, இந்த உடல் வந்து உயிர் வந்து பிரிஞ்சு போயிட்ட அப்புறம் அந்த எங்க போறது அப்படின்றத நிறைய வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. டெல்லியுமே வந்து இது பண்ணுவாங்க, அதெல்லாமே வந்து கண்டுபிடிக்க முடியல. அது ஸ்டில் இட் இஸ் அ மிஸ்ட்ரி அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். எங்க போறது, அடுத்த இதுல வந்து என்னவா ஆகுறது அப்படின்றதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியல. ட்ரில்லியன் போட்டோன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இருக்கிறதுக்குள்ள ரொம்ப மைன்யூட்டஸ்ட் எல்லாம் வந்து அந்த போட்டோ எடுக்கும். அதுல கூட வந்து பார்த்தாங்க
அப்பதான் வந்து அவங்களுக்கே வந்து புரிஞ்சுது இந்த உடலை விட்டு ஆத்மா வந்து வெளியேறுகின்றது அப்படின்றதே வந்து அவங்களுக்கு வந்து இந்த சயின்டிஸ்ட் வந்து புரிஞ்சுது. அது வரைக்கும் வந்து என்ன அப்படின்னா ஜஸ்ட் இதயம் ஸ்டாப் ஆயிடுது, இந்த இதயம் நின்று போயிடுது, அதனால உயிர் போயிடுது அப்படின்னு தான் வந்து அவங்க வந்து சொல்லி இவங்க இந்த பிலாசபி எல்லாம் வந்து சொல்லும் போது அவங்க வந்து நம்பல. அப்புறம் வந்து அவங்களே அந்த கிரில்லியன் போட்டோகிராஃபின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. அதுல வந்து ஒருத்தர் வந்து இறக்க போறாரு அப்படின்னும் போது அதுல வந்து போக்கஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்ப வந்து அந்த ஆத்மா வந்து ஒரு வெண்மையான உருவம் வந்து வெளியேறது அவங்க வந்து பாக்குறாங்க. அப்பதான் வந்து தி ஸ்டார்டட் பிலீவிங் தட் ஆத்மா இஸ் தேர் அப்படின்ட்டு வந்து இந்த உடம்பு வந்து நம்மளுடைய ஆத்மா வந்து உள்ள இருக்கு, அந்த ஆத்மா வெளியிட்ட அப்புறம் நம்ம உடம்பு வந்து ஜடமாயிடுறது அப்படின்றது வந்து இது வந்து என்னதான் நம்ம வந்து பண்ணினாலும் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க வந்து இன்னொரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த உயிரை வந்து காப்பாத்திருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. அதை இன்னைக்கோ முடிவு பண்ணியாச்சு, நம்ம பிறக்கும் போதே முடிவு பண்ணி அனுப்பிச்சாச்சு. எல்லாருக்கும் வந்து ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் நம்ம வந்து வந்திருக்கோம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் அதை வந்து புரியணும். அந்த சாவை கண்டு பயப்படக்கூடாது அப்படின்றது வந்து சொல்றாங்க. இட்ஸ் ஜஸ்ட் லைக் சேஞ்சிங் யுவர் இது ட்ரெஸ். ஒரு ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு இன்னொரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறோம் இல்லையா, அது மாதிரிதான் வந்து இந்த உடலை விட்ட பின் அந்த ஆத்மா வந்து இன்னொரு வேறு உடலை காண்பதற்காக அது செல்கின்றது. அது வந்து திரும்பி வந்து பாக்குறது கிடையாது. ஐயோ நான் இந்த உடலை விட்டுட்டேனே, எனக்கு எல்லாமே போயிடுது அப்படின்றதெல்லாம் வந்து அது பாக்குறது கிடையாது. ஏன் அப்படின்னா அது வந்து உடலோடு வந்து கலப்பது கிடையாது அப்படின்றாங்க. ஆத்மா வந்து வெளியேறிட்ட அப்புறம் அடுத்த உடலை நோக்கி அது வந்து செல்கின்றது. அப்படிதான் வந்து இது வந்து ரொம்ப குந்தி பிரேயஸ்ல பாகவதத்துல வந்து 1வது கேட்டவங்க 8வது அத்தியாயத்துல குந்தி வந்து ரொம்ப அழகா வந்து இதை பத்தி வந்து விளக்கம் வந்து திரும்பி வந்து ஒரு அது வந்து இட்டானலா போயிட்டே இருக்கு. அது இந்த உடலை விட்டாச்சா அடுத்த உடல்ல போகுது, அதுக்கு அடுத்தது வந்து அதுல இருந்து வந்து ஆரம்பமா இருந்தது. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அப்படின்னா ஆரம்பம் நடு முடிவு அப்படின்றது வருது. அதுக்கு அடுத்தது வந்து முடிவு வந்துட்டு அப்புறம் அடுத்த உடலை போகின்றது. ஸோ இட் பிகம்ஸ் அன் என்லெஸ் ஃபீச்சர் அப்படின்ட்டு வந்து எப்போ வந்து நம்ம பக்தியில நம்ம வந்து பகவானோட உணர்வுல நம்ம ஈடுபட ஆரம்பிக்கிறோமோ, சாது சங்கம் அப்புறம் வந்து கான்ஸ்டன்டா வந்து பகவானை பத்தியான ஹியரிங் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நிறைய நம்ம வந்து பகவானை பத்தி நம்ம கேட்க என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஜட ஆசைகள் வந்து போக ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து இந்த ஜென்மா இல்லைன்னா அடுத்த ஜென்மாலயோ இல்ல அதுக்கு அடுத்த ஜென்மாவையோ பகவானை வந்து சென்றடைவது இன்னம் அப்படின்ட்டு வந்து அதுதான் ஜட இயற்கை. இதுல வந்து விஞ்ஞானத்தால இதெல்லாம் எதுவுமே வந்து பண்ணவே முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 34. हरे कृष्णा. हरे कृष्णा. यथा प्रागशयत्येक कृष्णं लोकमिमं रविः क्षेत्रं क्षेत्री तथा कृष्णं प्रकाशयति भारत. हरे कृष्णा. हरे कृष्णा. சோ இந்த இடத்துல வந்து இந்த 2.17ல இதை பத்தி வந்து ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்தோட கனெக்ஷன் வந்து எங்க இருக்கு அப்படின்னா 2வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகத்துல இதை பத்தி வந்து கொடுத்திருக்காங்க. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இப்ப இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது. ஆத்மா என்பது என்ன அப்படின்ட்டு வந்து இங்க வந்து ஆத்மா என்பது என்ன அப்படின்ட்டு அணு அளவினான அதுக்கு வந்து விளக்கம் வந்து 2வது அத்தியாயத்துல வந்து இருக்கு. 105வது பக்கத்துல வந்து இதை பத்தி வந்து கொடுத்திருக்கு. அணு அளவினான ஆத்மா பக்குவமான அறிவால் காணப்படக்கூடியதாகும். இந்த அணு ஆத்மா 5 விதமான காற்றில் மிதந்த வண்ணம் இதயத்தினில் இருக்கின்றது. இந்த ஆத்மா எங்க இருக்கு அப்படின்னா 5 காற்றுகள் வந்து சூழ்ந்திருக்கு. நம்ம அதனால்தான் நம்ம வந்து இந்த ஜென்ஸ் எல்லாம் வந்து அந்த இது பண்ணுவாங்க, பர்சேஷனம் வந்து பண்றோம். இல்ல நம்ம வந்து ஏதாவது பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்றோம் இல்லையா, நைவேத்தியம் பண்ணும் போதும் உங்களுக்கு வந்து இதை வந்து கண்டிப்பா வந்து சொல்லுவோம். என்ன அப்படின்னா பிராணாய ஸ்வஹா. பிராணாய ஸ்வஹா அதான் சொன்னாங்கல்ல, பிராணாய ஸ்வஹா, பானாய ஸ்வஹா, வயானாய ஸ்வஹா, சமானாய ஸ்வஹா, உதானாய ஸ்வஹா, அந்த 5 விதமான காற்றுக்கள் மிதந்த வண்ணம். அதில் தான் வந்து இந்த காற்று வந்து மிதந்துட்டே இருக்கும்.
இந்த காற்று தான். இந்த காற்றுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2வது அத்தியாயம் படிக்கும்போது ஒன்னொரு காற்றும் வந்து எதுக்கு பயன்படுகின்றது அப்படின்ட்டு சில சமயம் வந்து சில பேருக்கு வந்து தூக்கம் ஜாஸ்தியா வருதுன்னு சொல்றாங்களா, அதுக்கும் காரணம் வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு விதமான காற்று தான் வந்து காரணம் அப்படின்றது. சோ அந்த காற்று வந்து பாத்தீங்க அப்படின்னா இதயத்துள் அமைந்துள்ளது. உடல் பெற்ற ஜீவாத்மாக்கள் உடல் முழுவதும் தனது ஆதிக்கத்தை வந்து செலுத்துகின்றது. இந்த 5 வகையான ஜட காற்றுகளின் களங்கத்திலிருந்து ஆத்மா தூய்மை அடைந்தவுடன் அது ஆன்மீக ஆதிக்கத்துக்கும் அதனுடைய ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுகின்றது. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து இதயத்துல இருக்கும்போது இந்த 5 காற்றுகள் வந்து அந்த ஆத்மாவை வந்து சூழ்ந்து இருக்கும். ஒன்ஸ் வந்து அந்த இந்த இதோட என்ன சொல்றாங்களே அந்த பாடி வந்து ஒரு இதுவா வந்து அடங்கும் இல்லையா, உயிர் போறதுக்கு முன்னாடி ஒரு உறுப்பா வந்து அடங்கும் போது அந்த ஜட கலங்கங்கள்ல இருந்து அந்த காற்று வந்து இருக்கு இல்லையா, அந்த காற்றுல இருந்து இது வந்து என்ன பண்றது வெளியேறும் போது அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ஆத்மா. ஏன் அப்படின்னா நான் வந்து ஜட கலங்கத்துல இருந்து நான் இப்ப வந்து ஆன்மீக பயணம் நோக்கி போகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப சந்தோஷம் ஆத்மா. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் அந்த உடம்புல வந்து அந்த 5 காத்துலயே வந்து சுத்தின்னு இருக்கேனே, எனக்கு வந்து ரிலீஃப் கிடைக்காதா அப்படின்றது பார்த்துருக்கோம். ஒன்ஸ் கிடைச்ச உடனே அது வந்து கலந்து போயிடுவோம். என்ன அழகான ஒரு விளக்கம் வந்து உணர்வை பற்றி பல்வேறு கொள்கைகள் இருக்கின்றன. இங்கே பகவத்கீதையில் சூரியனும் சூரிய கதிர்களும் உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஓரிடத்தில் அமைந்துள்ள சூரியன் அகிலம் முழுவதையும் பிரகாசப்படுத்துவதை போல சிறு துகளாகிய ஆன்மீக ஆத்மா உடலின் இதயத்தில் அமர்ந்திருந்தாலும் உணர்வின் மூலம் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது. எனவே சூரிய கதிர் அல்லது வெளிச்சமானது சூரியன் இருப்பதற்கு சாட்சியாக விளங்குவதை போல உணர்வானது ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாக விளங்கும். உடலில் ஆத்மா இருக்கும்போது உணர்வானது உடல் முழுவதும் காணப்படும். ஆத்மா உடலில் நீங்கிய உணர்வு எதுவும் இல்லை, ஜடமாக ஜட பொருட்களின் கலவையினால் உற்பத்தி செய்யப்படுவது கிடையாது. அது ஆத்மாவின் அறிகுறியாகும். ஆத்மாவின் உணர்வும் பரம உணர்வும் தனிமையில் ஒன்றாக இருக்கணும். ஆத்மா உணர்வு பரமமானது அல்ல. ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட உடலின் உணர்வும் மற்றொரு உடலின் உணர்வும் ஒன்றாக இருப்பது கிடையாது. என்னோட உணர்வுகளும் உங்களோட உணர்வுகளும் ஒரே மாதிரி இருக்கும்ன்றது வந்து சொல்ல முடியும். ஆனால் ஜீவாத்மாவின் நண்பனாக எல்லா உடலில் வீற்றிருக்கக்கூடிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா உடல்களையும் உணர்கிறான். இதுவே தனிப்பட்ட உணர்விற்கு பரம உணர்வுக்கும் இடையிலான வேறுபாடாகும். பரமாத்மா அதாவது ஜீவாத்மா பரமாத்மா. ஜீவாத்மாக்கும் வந்து நிறைய வந்து நம்ம வந்து டிஃபரன்சஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம். என்னோட உணர்வு வேற, உங்களோட உணவு வேற. அதே என்னோட இருக்கக்கூடிய பரமாத்மாவும் சரி, உங்கள இருக்கக்கூடிய பரமாத்மாவும் எல்லா இடத்துலயும் வந்து சமமாக பார்க்கப்படுகின்றது. அவருக்கு வந்து டிஃபரன்சஸ் எதுவுமே வந்து கிடையாது. யாரா இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி அவரு கடைசி சொல்லுவாங்க. हरे कृष्ण माताजी। क्षेत्रज्ञोरेवम् अंतरं ज्ञान चक्षुषा भूत प्रकृति मोक्षं च ये विदुर यान्ति ते परम। हरे कृष्ण। இது வந்து சம்மப், அதாவது 13வது அத்தியாயத்தை ஒரு சம்மப் மாதிரி ஒரு சம்மரி மாதிரி இந்த ஸ்லோகத்துல வந்து கொடுக்கப்படும். உடலுக்கும் உடலினுடைய உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் மந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையை புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கியனை அடைகிறார். யார் வந்து இது கஷேத்திரம் யாரு, கஷேத்திரஜன் யாரு அப்படின்றது அந்த ஞானம் வந்து யாருக்கு வந்து புரிகின்றதோ அவன் வந்து பரம இலக்கியனை வந்து அடைகிறான். தான் தான் இது அப்படின்னு உரிமையாளன் அப்படின்றத வந்து கொண்டாடுவது கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து டெம்பரரி, ஒரு வாடகை வீட்டுல நம்ம தங்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுதான் நம்மளுக்கு வந்து புரிய வேண்டும். வாடகை வீட்டுல என்னைக்கா இருந்தாலும் காலி பண்ண சொல்லுவாங்க அப்படின்றதுனால இந்த உடம்ப வந்து என்னைக்கா இருந்தாலும் நம்ம வந்து காலி பண்ணிட்டு போயாகணும் அப்படின்ற அந்த ஞானம் எப்ப தெரியும் அப்படின்னா எப்ப வந்து 2 கஷேத்திரம், அதாவது இந்த உடல் வேறு, அப்புறம் வந்து இந்த உடலை அறிந்தவர் வேறு அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுட்ட அப்புறம் 2 பேருமே வந்து கிளம்பி போகும்போது தான் இந்த உடல் என்ன அப்படின்றது நமக்கு வந்து புரியும். ஆத்மா வந்து அந்த ஆன்மீக பயணத்தை வந்து மேற்கொள்ளும் போது பரமாத்மாவும் கூட வந்து போறாரு. எதுக்கு பரமாத்மா போறாரு அப்படின்னா அடுத்த உடலை தேடுவதற்காக பரமாத்மாவும் வந்து அந்த ஆத்மாவிற்கு வந்து ஹெல்ப் பண்றாரு, ஜீவாத்மாவுக்கு ஹெல்ப் பண்றாரு. ஸோ அதுதான் வந்து பரமாத்மா வந்து அப்படியே விட்டுறது கிடையாது. நம்ம வந்து இந்த
உடலோட இருக்கு நானு, நீயும் வெளியேறு நானும் வெளியேற, நீ போ நான் பாட்டுக்கு நான் போறேன் அப்படின்ட்டு பகவான் வந்து விடுறதுக்கு இல்லையா. பகவான் வந்து அடுத்த உடலை வந்து அவர் வந்து செலக்ட் பண்ணி வந்து கொடுக்குறாரு. இந்த 13ஆம் அத்தியாயத்தின் விளக்கம் யாதினேன், உடலின் உரிமையாளன் பரமாத்மா ஆகியவற்றிற்கு இடையிலான வேறுபாட்டை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே முக்திக்கான வழிமுறை. ஸ்லோகங்கள் 8 to 12 வரை எவ்வாறு விளக்கப்பட்டிருந்தோ அதன்படி அங்கீகரிக்கப்பட வேண்டும். பின்னர் அவன் உன்னத இலக்கை நோக்கி செல்ல முடியும். அப்பதான் வந்து அந்த 8 to 12 அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் சொல்லியிருக்கேன் நான் சத்துஸ்லோகி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கேன். அந்த அஞ்சு ஸ்லோகம் தான் வந்து இது உண்மையான வந்து சொல்றது அந்த 13ஆவது அத்தியாயத்தோட கிரக்ஸ், அதாவது மெயின் தீமே வந்து அந்த அந்த 5 ஸ்லோகத்தை 8, 9, 10, 11, 12 இந்த 5 ஸ்லோகத்துல தான் வந்து இருக்கு. நம்பிக்கையுள்ள மனிதன் என்ன பண்றான் அப்படின்னா, முதல் கடவுளை பற்றி கேட்பதற்கான நல்ல சங்கீர்த்தனை. நான் வந்து இத்தனை நாள் நான் வேஸ்ட் பண்ணிட்டு டைம், இனிமேந்து நான் வந்து நல்லதா நான் போகணும். சில பேர்லாம் என்ன நேத்திக்கும் இன்னைக்கும் வந்து படிச்சேன். அவர் வந்து வேர்ல்டு பேங்க்ல வந்து அட்வைசரா இருந்தார். அவருக்கு வந்து வெரி வெல், ரொம்ப வெல் ஆஃப் அவரு. ஞானம் வந்து ரொம்பவே இருந்தது, எல்லா இடத்துலயும் அட்வைஸ் கொடுக்கறது அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. திடீர்னு அவருக்கு வந்து என்ன ஒரு கால் வந்தது. அதனால எல்லாத்தையும் உதறி போட்டுட்டு சன்னியாசத்தை மேற்கொண்டு இப்ப வந்து தீப்பந்தம் பிடிச்சிட்டு இருக்காரு கோவில்ல. எனக்கு இமேஜின் அது வந்து எல்லாமே வந்து பகவானுடைய ஏற்பாடு தான். நிறைய பேர் நான் வந்து கேள்விப்படுறேன் ஆஃப் லேட். எங்க மாதாஜி இது? நம்ம ஊர்ல தான் நடந்திருக்கு. ஐ திங்க் ஸ்ரீரங்கத்துல ஒரு இருக்காருன்னு நினைக்கிறேன். பெருமாள்கிட்ட வந்து சேர்ந்துட்டார். ஆமா, பெருமாள்கிட்ட வந்து அவர் வந்து அதான் போட்டிருந்தார், தீபந்தம் வந்து இப்ப பிடிச்சிட்டு இருக்காரு. அவரை வந்து மோடி கவர்மெண்ட் ரெகக்னைஸ் பண்ணி அவர் வந்து இந்த கோவில்களுக்கு எல்லாம் வந்து இது பண்ண சொல்லியிருக்காரு. இந்த கோவில்கள்ல வந்து அழியாவண்ணா பாத்துக்கிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு போஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அது he has to update everything to the prime minister. அவர் கோவில் சம்பந்தப்பட்டதுதான், பகவான சம்பந்தப்பட்டதுதான். அவருக்கு வந்து வேற எதுவும் வந்து கொடுக்கலன்னா அவர் வந்து சன்னியாசம் வந்து மேற்கொண்டுட்டார். நான் பகவான் அப்படின்ற ஒரு இதுலாம் வந்து அந்த தாட் ப்ராசஸ் எல்லாம் அவர் வந்து அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப வெரி வெல் வேர்ல்ட் பேங்க்ல இருந்திருக்காரு. வெரி வெல் குவாலிஃபைடு, ரொம்ப அழகா வந்து சின்ன வயசுதான், ஐ திங்க் ஒரு 35-40 இருக்கக்கூடிய ஒரு தன் குடும்பத்தை எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டாரு. சென்னைக்கே வந்து சென்னைக்கே வந்து சவுத் இந்தியாக்கே வந்துட்டாரு. அவரும் வந்து ஸ்ரீரங்கம் தான். அங்க வந்து அவர் வந்து இது பெருமாளுக்கு வந்து பாசனம் பாதி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. இத்தனைக்கும் அவ ஃபேமிலி எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஃபேமிலியும் வந்து அந்த ஒய்ஃபும் வந்து 9 years தான் வந்து தினம் கண்டிக்கிறாங்க. அவரும் வந்து பஞ்சங்க செக்ரட்டரி. இத்தனைக்கும் அவர் வந்து இஸ் மோர் தென் கிட்டத்தட்ட வந்து 5 to 6 degrees வச்சுட்டு இருக்காரு, எல்லா போஸ்ட் கிராஜுவேஷன். அதனால எல்லாத்தையும் உதறிட்டு வந்துட்டாரு அவரு. நிறைய இருக்கு. ஒருத்தர் வந்து இதுலயும் வந்து இன்டர்வியூ பண்ணாங்க, ரொம்ப அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஹி வாஸ் கால்ட் இன் US ஆல்சோ. இதை பத்தி பேசுறதுக்காக என்ன ஒரு அழகான ஒரு விளக்கம். அது ஒரு நல்ல விபூதி எல்லாம் பட்டையெல்லாம் போட்டு ரொம்ப அழகா வந்து விளக்கம். நீங்க பார்த்துருப்பேன், ரொம்ப அழகான விளக்கங்கள்லாம் நிறைய வந்து. இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த ஞானம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது. ஏன் இந்த மாதிரி திடீர் சேஞ்சஸ் வருது அப்படின்னா, தே ஸ்டார்ட் ரியலைசிங். ஆன்மீகத்தை வந்து தேடிட்டு இருக்காங்க. தேடிக்கும் போது அந்த ஞான சக்ஷுஷான்றது வந்து கிடைக்கிறது. எப்ப என்ன அப்படின்னா, உடல் வேறு, ஆத்மா வேறு, பரமாத்மா இது எல்லாமே வந்து வேறு அப்படின்ட்டு அறியும் போது அவங்க வந்து ஆன்மீக பயணத்தை நோக்கி அவங்க வந்து செலுத்துகிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஐ திங்க் மோஸ்ட்லி வந்து அவங்க 13ஆவது அத்தியாயத்தை ரொம்பவே மனப்பாடம் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து நல்ல சங்கத்தினை வந்து பெற்று அதன் மூலம் படிப்படியாக தெளிவு பெற வேண்டும். அவன் ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டால் ஜடத்திற்கும் ஆத்மாவிற்கும் இடையிலான வேறுபாட்டை, இதுக்கும் நம்ம உடலுக்கும் ஆன்மாக்கும் உள்ள வேறுபாட்டை வந்து அவன் கற்றுக்கொள்ள முடியும். அதுவே அவனுக்கு ஆன்மீக உணர்வை பெறுவதற்காக மைல்கல்லாக அமைகின்றது. இந்த உடல் வந்து ஒரு ஜட பொருள் என்பதை ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியும். உடலின் வந்து 24 மூலக்கூறுகள். இதை வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு நோட் பண்ணி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 24 உடல் கூறுகள்.
இல்லையா? இந்த ஸ்தூல தோற்றமாகும். மனமும் மனதளவிலான விளைவுகளும் சூட்சும தோற்றதாகும். மேலும் இவற்றிற்கு இடையிலான விளைவுகளே வாழ்வின் அறிகுறிகளாக அமையும். இந்த ஆத்மாவும் 24 மூலப்பொருட்களும் சேர்ந்த கலவையினால் இயங்குகின்றது. அதுல குணங்களும் வருது. அதுதான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னா அடுத்த அத்தியாயம் குணங்களை பத்தி அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஆத்மாவும் பௌதிக கூறுகளும் இணைந்த கலவையே இந்த முழு ஜட தோற்றம் என்பதை பரமாத்மாவின் நிலையை யாரால் காண முடிகின்றதோ அவன் ஆன்மீக உலகிற்கு மாற்றம் பெற தகுதியுடையவன் ஆகின்றான். இந்த விஷயங்கள் ஆழ்ந்து சிந்திப்பதற்கும் உணர்ந்து அறிவுக்கான ஆன்மீக குருவின் உதவியுடன் இந்த அத்தியாயத்தினை முழுமையாக புரிந்து கொள்வது அவசியம் அப்படின்ட்டு இந்த அத்தியாயம். கிருஷ்ண மாதாஜி, இந்த அழிய போற உடல் பகவான் படைச்சதா இருந்தாலும் அந்த உடல் உறுப்பு எல்லாம் ஏன் பண்ணக்கூடாது? அது எங்க கரெக்டா சொல்லியிருக்கு? சொல்றாங்க அழிய போறது இல்ல, தானம் பண்றதுல. தானம் பண்றதுக்கு உங்களோடது இல்லையே அது. என்னோடது இல்ல, எல்லாமே பகவான் படைச்சு இருந்தாலும் அது அழிய போறது தானே. நெருப்புல வச்சு இது பண்ண போறோம், இல்லாட்டி புதைச்சிட போறா. அது எப்படி புரியல. எல்லாருக்குமே என்ன சொல்ல வர அப்படின்னா, எல்லாருக்குமே அவர்களுக்கு என்ன அந்த இது முடிவு பண்றாங்க இல்லையா? நம்ம 5 திங்ஸ் மாறாதுன்னு சொல்றோம் இல்லையா? அதுல இதுவும் ஒன்று. நம்ம இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வரையறுக்கப்பட்டது அப்படின்னும் போது அதை நீ மாத்துறதுக்கு நீ யாரு? ஒருத்தர் பரமாச்சாரியர்கிட்டே கேட்டாராம், மாதிரி எனக்கு குழந்தை இல்லை, தத்து எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. அப்ப அவர் சொன்னாரா, பரமாச்சாரியர் சொன்னாரா, பகவான் தான் உன்னை பகவானுடைய சேவைக்கு உன்னை ஈடுபடுத்திக்கோ அப்படின்னு சொல்லி உன்னை அனுப்பும் போது நீ என்னத்துக்கு இன்னும் பந்தப்படுத்துக்கிற? உன்னோட இது அப்படியே முடியாது. இதோடைய உன்னோட உனக்கு எள்ளும் தண்ணியும் இதோடய முடிஞ்சு போறோம். உனக்கு திருப்பி எள்ளும் தண்ணி எல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ட்டு சொல்றாரு. நீ திருப்பியும் ஒரு இது பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு பர்மனண்டா எள்ளும் தண்ணி விட்டுன்னு இருக்கா மாதிரி, என்னத்துக்கு அதெல்லாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு பரமாச்சாரியர். ஒருத்தருக்கு இந்த இது அப்படின்னும் போது you are just trying to prove that you are smarter than God அப்படின்ற மாதிரி. இல்ல, அந்த அழிய போற உடல் தான் நானும் அழிய போற உடல் அப்படின்னா கூட நீங்க திருதராஷன் எடுத்துன்னா அப்ப திருதராஷன் கூட அந்த கண்ணு கொடுத்துருப்பாருல்ல, யாரோ கண்தானம் பண்ணிருப்பாரு. கருட புராணத்துல இது எத்தனையும் விளக்கமா கொடுத்துருக்கு. பார்வை மங்கறதும் அதேதான். பார்வை மங்கறதும் அப்படிதான். சில பேர் சில பசங்க எல்லாம் சின்ன வயசுல திக் கிளாஸஸ் போடுறாங்க. அதுவும் என்ன அப்படின்னா கண்டும் காணாம போறதுதான். உன் ஜென்மால நீ கண்டும் காணாதுன்னு போயிட்டு நீ உனக்கு கண்ணு இருந்து என்ன பிரயோஜனம்? மங்களா இருந்தது பார்வை. அவன் தப்பு பண்றான் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவன் சொல்லணும், உன்னோட கடமையை நீ செய்ய, நிஷ்காம கர்மயோகமா பண்ண. அவன் பண்ணாது அவன் உன் பேச்சை கேட்கிறானோ கேட்கலையோ அதுன்றது கிடையவே கிடையாது. நீ சொல்ல வேண்டியதை சொல்லு. பர்த் கண்ட்ரோல கூட தப்புன்னு தான் சொல்றாங்க. ஆமா ஆமா, ஆனா அதுக்குதான் சென்ஸ் கண்ட்ரோல் வேணும்ன்றாங்க. பர்த் கண்ட்ரோல் அவசியம் இல்லை. அதுக்காக தான் உன் புலன்களை அடக்குவது அப்படின்ட்டு சொல்றோம். உன் புலன்களை அடக்கி பகவானை நோக்கி நீ பண்ணணும். அதுதான் சிறந்த பர்த் கண்ட்ரோல் அப்படின்ட்டு சொல்றோம். அது ஃபேமிலியோட இன்வால்வ் ஆகும். அந்த கலிகாலத்துல எல்லாமே தலைகீழா தான் இருக்கு. எது சாஸ்திரப்படி எல்லாம் நடக்கிறது எல்லாமே ரிவர்ஸா தான் போயிடுது. அதனாலதான் கலியுகம்ன்றார். எல்லாமே அதான் சொல்றா, கலியுகத்துல எல்லாமே உல்டாவா நடக்கிறது. எதுக்காக அப்படின்னா செருப்பெல்லாம் கண்ணாடி மாளிகையில வச்சு, கண்ணாடி கடையில ஒரு கடையில கண்ணாடி பல பலன்னு வச்சுட்டு இருக்கா. காய்கறி எல்லாம் ரோட்ல வித்துட்டு இருக்கா. அதே மாதிரி ஆட்டுக்கல் நம்ம முன்னாடி இந்த கல்லை ஆட்டிட்டு இருப்போம். இப்போ அந்த ட்ரம்மே ஆடுறது, உள்ள கல் அங்கேயேதான் நிக்கிறது. எல்லாமே உல்டாவா இருக்கு. மாதாஜி, பிளட் டொனேஷனும் இதுல இன்க்ளூட் ஆகுமா மாதாஜி? பிளட் டொனேஷன் பத்தி எனக்கு தெரியலம்மா. நான் அதை பத்தி நான் கேள்விப்படல. பிளட் டொனேஷன்னா பிளட் ஊறும் இல்லையா உங்களுக்கு?
எஸ் மாதாஜி. அதனால அது வந்து இருக்காது. இல்ல சில பேருக்கு எமர்ஜென்சியா தேவைப்படுங்கிறதுக்காக கொடுப்பாங்கல்ல மாதாஜி, அதுக்காக பிளட் ஆமா, கேம்ப்ல. அதான் பிளட் வந்து உங்களுக்கு நீங்க எடுக்க ஊறும், கணத்துல தண்ணி எடுக்கிற மாதிரி. அதனால அதுக்கு பரவாயில்லையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பத்தி ஒன்னும். ஏஜ் லிமிட் அதுக்கப்புறம் எடுத்துக்க மாட்டாங்க. ஆமா ஏஜ் லிமிட் இருக்கு உங்களுக்கு. எயில்மெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் இல்லாத இருக்கணும், ஓகே. அதெல்லாமும் இருக்கு இல்ல. எஸ் மாதாஜி. எயில்மெண்ட்ஸ் இல்லாத இருக்கணும், எதுவுமே எந்த டிசீஸும் இல்லாத இருக்கணும். அப்பதான் வந்து எடுப்பா. ஈவன் ஆஸ்மா இருந்தா கூட எடுக்கிறது வந்து கஷ்டம். அதுதான் இந்த இந்த 35வது ஸ்லோகம் வந்து சம்மரி ஆஃப் த சாப்டர் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சீயிங் வித் தி ஐஸ் ஆஃப் நாலேஜ், அதுதான் வந்து ஞான சக்ஷுஷா அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா இந்த உடல் வந்து அழியக்கூடியது, அது அழிந்து என்ன பண்ணும் அப்படின்னா அடுத்த உடலை நோக்கி அது செல்லும். The difference between body and the knower of the body, the process of liberation from bondage in material nature. எப்ப வந்து இந்த பந்தங்கள்ல இருந்து எப்ப விடுபடுவோம் அப்படின்னா நம்ம வந்து பகவானை நோக்கி, அதாவது கான்சியஸ்னஸ் இருந்தது அப்படின்னா, பகவானுடைய உணர்வுல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த பந்தத்துல இருந்து நம்ம விடுபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த உயிர் போகும்போது அந்த பந்தமும் வந்து நம்மளை விட்டு போகும். எனக்கு வந்து எனக்கு பேத்தியோட கல்யாணம் பார்க்கணுமே அப்படின்றதுக்காக நான் உயிரை பிடிச்சி வச்சிருக்க முடியாது. என் உயிர் எப்ப போகணும்னு இருக்கும் அந்த சமயத்துல நான் போய் கெஞ்ச முடியாது. அதனால நம்ம வந்து இப்பவே வந்து அந்த இதை வந்து பந்தத்தை வந்து விடணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ ரிசல்ட் என்ன ஆகும் அப்படின்னா இது ரெண்டுமே நம்ம இதை தெரிஞ்சது அப்படின்னா நம்ம பகவானை வந்து அடைவது வந்து சுலபம் அப்படின்ட்டு வந்து மாதாஜி நான் பிறக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு 7வது மாசத்துல பகவான் கிட்ட கேட்கும்னு சொல்றேன்னு சொன்னீங்க இல்லையா? ஆனா குழந்தைகள் வந்துட்டு இறந்தே பிறகுது, அது என்ன கணக்கு? அப்ப வந்துட்டு அதுக்கு வந்து சில மாதங்கள் தான் வந்து விட்டு போயிருக்கும். பூர்வ ஜென்மத்துல வந்து இத்தனை மாசம் வந்து அது அதோட கணக்கு வந்து விட்டு போயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இது சொல்றாங்க இல்லையா, நம்ம என்ன சொல்றது, அந்த பூர்லோகம் புவர்லோகம், அத கோஸ்ட் உலகம் இருக்கு இல்லையா, அந்த இது வந்து அந்த இது லிபரேஷன் கொடுக்கறதுக்காக என்ன பண்றாங்க, அத்தனை மாசம் போய் அது வந்து தங்கிட்டு திரும்பி வந்துடணும் அப்படின்ற மாதிரி. அதனாலதான் சில குழந்தைகள்லாம் வந்து இறந்து பிறக்கிறது. அதுக்கு வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கும் வந்து அந்த சக்தி வந்து கொடுத்துருவார் பகவான், அதை தாங்கறதுக்கு சக்தி. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆத்மாவை வந்து அந்த உடல்ல வந்து புகுத்துறாரோ எல்லாமே வந்து மேட்சிங். நம்ம கூட அந்த அவ்வளவு மேட்சிங் வந்து பார்க்க மாட்டோங்க, பிளட் மேட்சிங் அது இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான மேட்சிங் பார்த்துதான் வந்து பகவான் வந்து பேரண்ட்ஸோட குணங்களும் பேரண்ட்ஸோட கர்மாக்கள் தகுந்த மாதிரி அந்த எந்த ஆத்மா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோ அதோட கர்மாக்கும் ரெண்டும் மேட்ச் ஆற மாதிரி இருந்ததுன்னா அவர் வந்து அந்த உடலுக்கு வந்து அமைச்சுக்குவார். அப்படி இல்லை அப்படின்னா இது அவசரப்பட்டது அப்படின்னா ஏதோ ஒண்ணு அவசரமா வந்து இன்னொரு உடலை வந்து படைக்க வேண்டியதா போகுது. அதுக்குதான் வந்து பகவான் வந்து வெயிட் பண்ண சொல்றாரு. ரொம்ப அழகான விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. 2-3 இடத்துல நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னும் வந்து வேலுக்குடி கிருஷ்ணன் அவரும் வந்து சொல்றாரு, அவருடைய இதுலயும் வந்து அவர் வந்து பாகவதத்துல எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இதை எக்ஸ்பிளைன் பண்ணுவார். 9 வாயில்கள் கொண்ட இதுல வந்து போய் கேட்கும் அந்த இது, நான் போயிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவேன். இது வந்து இந்த ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து புரிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து ஒரு டிட்டாச்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து வரும். இங்க வந்து 11வது அத்தியாயத்தோட சம்மரி என்ன அப்படின்னா 1வது ஸ்லோகத்திலேயே அர்ஜுனன் வந்து 6 கேள்வி கேட்கிறாரு. பிரகிருத்தினா என்ன, புருஷான்னா என்ன. பிரகிருத்தின்றது வந்து இயற்கை, அதாவது நம்மளுடைய பூமி தோற்றம். புருஷா அப்படின்றது வந்து அது இருக்கக்கூடிய ஒரு அதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்னு, அதுதான் வந்து பகவான் அப்படின்னு. கஷேத்திரம் அப்படின்றது இந்த உடல்ல வந்து தாங்கிட்டு இருக்குல்ல, அதுதான் வந்து கஷேத்திரம். ஏன் கஷேத்திரம் அப்படின்னா அந்த உடல் இருக்கிறதுனால என்னால வந்து காரியங்கள்லாம் வந்து பண்ண முடியும், அப்படி இல்லைன்னா அதனால பண்ண முடியும். அதனால இந்த உடல் வந்து கஷேத்திரம்.
கஷேத்திரஜன்றது என்ன அப்படின்னா 2 கஷேத்திரஜன் இருக்கா. ஒருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆத்மா. இந்த ஆத்மா வந்து என்னை பத்தி தான், என்னோட உடல் பத்தி தான் எனக்கு வந்து தெரியும். நம்ம வேற இதெல்லாம் வந்து தெரியாது. ஆனா என் கூடயே ஒருத்தர் கஷேத்திரஜன், அதாவது பரமாத்மா இருக்காரு. பரமாத்மா வந்து என்னை பத்தியும் வந்து தெரியும், இந்த உலகத்துல இருக்கிற எல்லார பத்தியும் வந்து தெரியும். அதாவது அசைவன அசையாவன எல்லாவற்றையும் வந்து அவருக்கு ஞானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த உடலை பற்றியான ஞானம், இதுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், பிரகிருதி புருஷா இதுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், அந்த ஞானத்தை வந்து நம்ம வந்து கத்துக்கணும். ஸோ அந்த நேயம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, யாரை பத்தி நம்ம வந்து ஞானம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சிடுறது. உடல் என்ன, உடல்ல பற்ற ஆத்மான்றது என்ன, பரமாத்மான்றது என்ன, இதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ண போறோம் அப்படின்னா, ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். எதை பத்தி, எதுக்காக நம்ம வந்து இவரை பத்தி வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இந்த உடலை விட்டு நம்ம எப்படி வந்து பகவான்கிட்ட போய் சென்றடைவது. ஏன்னா நம்மளுடைய பர்மனன்ட் ஸ்பேஸ் வந்து பிளேஸ் வந்து எது அப்படின்னா பகவானுடைய இருப்பிடம் தான் நம்மளுடைய பர்மனன்ட் பிளேஸ். அந்த இடத்துக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்றதுதான் அதான் ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ் சொல்றாரு. அதுதான் வந்து இங்க இந்த பகவானும் வந்து சொல்றாரு. இப்போ 2-7 வந்து கிருஷ்ணர் வந்து 3வது கேள்வி 4வது கேள்வி, அதாவது கஷேத்திரம்னா யாரு, கஷேத்திரஜன் யாரு, எப்படி வந்து இந்த சூரியன் தான் வந்து பிரபுபாதர் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து விளக்கம் கொடுக்குறாரு. எப்படி வந்து சூரியன் வந்து ஒரே இடத்துல வந்து ஒருத்தருக்கு மாத்திரம் வந்து வெளிச்சம் வந்து கொடுப்பது கிடையாதோ, அதே மாதிரி வந்து பரமாத்மாவானவர் ஒருத்தர்கிட்டதான் வந்து இல்லை, உலகம் முழுக்க வந்து பரவி இருக்காரு அப்படின்ட்டு வந்து கஷேத்திரஜன். அதுதான் வந்து சூரிய வெளிச்சம் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ், அதாவது என்னோட உடல் வந்து நான் வந்து பண்ணக்கூடிய காரியங்களுக்கு என்னோட உடல் இருந்தாதான் என்னால வந்து பண்ண முடியும் அப்படின்றதும், அதே மாதிரி நோயர் ஆஃப் தி ஃபீல்ட், அதாவது என்ன பற்றியான என்னோட உடலை பற்றியான ஞானம் வந்து எனக்கு வந்து தெரியறது. அதே மாதிரி மற்ற உடம்பலை பத்தி தெரியக்கூடிய ஞானம் யாரு அப்படின்னா பரமாத்மா தான் அப்படின்னு சொல்லி இது வந்து 8-12 இதுதான் வந்து பேஸ். எப்படி வந்து நம்ம இந்த உடலை விட்டு நம்ம எப்படி வந்து மோட்சம் வந்து அடையிறது பத்தி வந்து ப்ராசஸ் ஆஃப் நாலேஜ். அதுதான் வந்து இட் இஸ் நாட் ஒன் நாலேஜ், இட்ஸ் அ ப்ராசஸ். ஒரே நாள்ல கத்துட்டு அப்படியே எப்படியோ நம்ம சமைச்சு முடிச்சு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தது கிடையாது. இட்ஸ் அ கண்டினியூஸ் ப்ராசஸ். இன்னைக்கு நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கு. ஒரு நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து வேகமா வந்து சாண்டிங் வந்து பண்ணிடுவோம். 16 ரவுண்டு வந்து 1 hour 20 minutesல கடகடன்னு முடிச்சுக்குவோம். சில சமயம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில சமயம் வந்து நம்மளுடைய மூடு, நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் எல்லாம் பொறுத்து நம்மளுக்கு வந்து 1 மணி நேரம் ஆனா கூட 8 மாலை கூட நம்ம முடிச்சிருக்க மாட்டோம். அந்த மாதிரி கூட வந்து நடக்குது. இட்ஸ் அ ப்ராசஸ். எப்படி நம்ம வந்து அது வந்து இந்த ப்ராசஸ் எதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய மைண்டை வந்து எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணி பகவானை எப்படி நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்றது, அதாவது லிபரேஷன், நம்மளுடைய ஆத்மா வந்து இந்த இடத்துல இருந்து வெளியேறதுக்கு, பகவான் கிட்ட சென்றடைறதுக்கான லிபரேஷன் அது கொடுக்கறதுக்கு அந்த ப்ராசஸ் தான் நம்ம வந்து பகவானை பத்தியான நாலேஜ். அப்படி அதே மாதிரி 13-19 வந்து கிருஷ்ணா ஃபர்தர் ஆன்சர்ஸ் 6th, அதாவது நேயம் பத்தி வந்து சொல்றாங்க. முதல்ல வந்து ஞானம் பத்தி வந்து சொல்றாங்க, அடுத்தது வந்து நேயம் பத்தி வந்து சொல்றாங்க. ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். ஆப்ஜெக்ட் யாரு, யாரை பத்தி நம்மளுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா பரமாத்மா பத்தினா நம்மளுக்கு வந்து அந்த கிருஷ்ண உணர்வு அப்படின்றது வந்து 20-26 வந்து 1 and 2, அதாவது பிரகிருத்தினா யாரு, புருஷானா யாரு, இந்த ஜட பூமி, இந்த ஜட எதுக்காக நம்ம இங்க இந்த பூமியில இந்த உயிர் வழிகள்லாம் வந்திருக்கு அப்படின்றது. அப்புறம் வந்து அது எதனால வந்து இந்த மாதிரி இதுவாயிருக்கு, பிரகிருதின்றது பூமி, புருஷா அப்படின்றது அந்த மெயில் ஃபார்ம் அப்படின்ட்டு வந்து அந்த 2ஓட கலவைனால என்னெல்லாம் நடக்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னா எல்லா உயிர் வழிகளும் அசைவன அசையாதவை எல்லாமே வந்து இதோட 3ஓட கலவைதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பிரகிருதியோட கலவை புருஷாவோட கலவையும் சேர்ந்துதான் இது எல்லாமே இருக்கு அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து ஞான சக்ஷுஷா 27-35 வரைக்கும் ஞான சக்ஷுஷா, விஷன் ஆஃப் நாலேஜ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. என்ன விஷன் அப்படின்னாங்க, நம்ம எப்படி நம்ம வந்து பகவானை வந்து சென்றடைவதற்கான மார்க்கம் என்ன, என்னெல்லாம் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றத நம்ம கடைசி இந்த இத்தனை ஸ்லோகங்கள் நம்ம வந்து பார்த்தோம். கிட்டத்தட்ட வந்து 8 ஸ்லோகம்ல இருந்தோம். அதை வந்து நம்ம வந்து 8 ஸ்லோகம் வந்து நம்ம அதுதான் வந்து 9 ஸ்லோகம் பார்த்தோம். எப்படி வந்து அந்த ஞானம் வந்தது அப்படின்னா, கடைசியில வந்து சம்மரி கொடுக்குறாங்க இல்லையா, ஒருத்தர் வந்து இந்த உடல் எதுனால, இந்த ஆத்மான்றது யாரு, இந்த ஜீவாத்மான்றது யாரு, பரமாத்மான்றது யாரு அப்படின்றது நம்ம
புரிஞ்சுக்கக்கூடிய வந்து இது. அப்புறம் வந்து நம்மளுடைய உடல் நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காரு அப்படிங்கும்போது நம்ம என்றைக்குமே நம்மளே குறை வந்து சொல்லக்கூடாது. நான் ஏன் இப்படி பிறந்தேன், நான் பிறந்திருக்க கூடாது, அந்த மாதிரியான நாமளே வந்து சங்கடப்படுத்திக்க கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறதுனால அவருக்கு வந்து எல்லாருமே வந்து யூனிஃபார்ம், டிஃபரன்சஸ் வந்து கிடையாது. எப்படி வந்து உயிர் வழி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியான உணர்ச்சிகள் இருக்கு. ஆனா பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து ஞான சக்ஷுஷா அப்படின்னு ஞானம்ங்கிறது வந்து நாலேஜ், சக்ஷுஷான்றது விஷன். இதுதான் வந்து இதோட இந்த அத்தியாயம் வந்து பெற்றது. परमात्मने नमः। ओम विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे पंचकल्पतरुभ्यश्च कृपा सिद्धभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा। एल्लोरुक्कुम हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण। இந்த அத்தியாயம் வந்து கொஞ்சம் லென்த்தியானது, கொஞ்சம் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்க மாதிரி இருக்கு.